ജീവാസരംഗപരകാലം നിദ്രയാപ്തലക്ഷണാപ്തരക്ഷണയുദ്ധൈവാഗമാന്തം ആചാര്യഭക്തിപരിക്കൂതമണർഗശീലം ഗോപാളദേശികമണിം ഗുരുമാശ്രയാമ നാരായണകേതരാജപദാബ്ദവൃംഗശീവാശയോഹിപ്രണാർവിതഭാരമീശയ ഭക്തിയാദിപൂർണ്ണ വരദാഹാരണകൃപാത്യന്നം ശ്രീ ശ്രീനിവാസമുനിവര്യമഹം പ്രപദ്യേ ആദ്യ ശ്രീനിധി യോഗിലബ്ധവനമക്ഷീവാസരാമാനുജാ സംപ്രാപ്തമന്ത്രജാതമപര ശ്രീവാശ യോഗീശ്വരാത് പ്രാപ്യാന്യാസമവേദമൂലയുഗ്ലം തേനാർപ്പിതം ശ്രീമതോ ജ്ഞാനാബ്ധിം സുഗുണാകരം മുനിവരം ശ്രീരംഗനാഥം ഭജേ ശ്രീനാരായണ യോഗീന്ദ്രവരദാർജകൃപാശ്രയം രംഗേശ പാദവിണദം ശ്രീനിവാസമുനിം ഭജേ ശ്രീവാസ യോഗീന്ദ്ര കൃപാർത്ഥബോധം ശ്രീശൈലരാമാനുജലബ്ധചിഹ്നം വൈരാഗ്യഭക്യാദി ഗുണേകതാനം നാരായണാഖ്യം മുനിമാശ്രയാമഹ ശ്രീരംഗേശപദേ സമർപ്പിതപദം ശ്രീരാമാനുജാ ശ്രീ യോഗീന്ദ്ര ഗുരുത്തമേന യമിന ശ്രുദ്യന്ത വിദ്യാത്മനഃ പ്രാപ്തസുദ്യപദം ശൈഗ്നഹൃദയം ശ്രീവാസ രാമാനുജാ ശ്രീ ശ്രീവാസമുണീന്ദ്രദേശികമണിം ശ്രേയോണിതിം സംശയേ ശ്രീമദ് ഗോപാലസൂരേ നരപതി കരുണാവാപ്തസത്സമ്പ്രദായം ശ്രീമദ് വേദാന്ത രാമാനുജേന്ദ്രപതി സർവത സ്ഥാപയിത്വാ യസ്മിൻ സത്സമ്പ്രദായം സകലമുപദിഷന്നമൃതോണ പ്രവിഷ്ടഃ ശ്രീമദ് ശ്രീവാസ രാമാനുജ മുനിമണകം ദമ്പതേ ദേശികേന്ദ്രം ഗോപാളദേശിക പദാബ്ദമുദമുദസ്യ പ്രജ്ഞാപരക്തി കരുണാമൃതസദ്ഗുണാബ്ദേഹ വേദാന്തലക്ഷണമുണേ സ്വഭാഗതേയം പാദാരവിന്ദേകുളം ശരണം പ്രപദ്യേ ശ്രീകൃഷ്ണദേശിക പദാംബുജ ബൃന്ദരാജം വേദാന്തലക്ഷണമേന്ദ്രകൃപാർത്ഥബോധം ത്രയ്യന്തദേശികതീന്ദ്രഷഠാവിമൂർത്തിൻ ഗോപാലദേശിക ശിഖാമണിമാശ്രയാമഹ ശ്രീരംഗനാഥ ഗുരുപാദ സരോജഹംസം വേദാന്തദേശിക പദാംബുജ ബൃന്ദരാജം ശ്രീമദ്യതീന്ദ്ര ഷടഗോപദയാവളംബം വേദാന്തലക്ഷണമണിം ശരണം പ്രപദ്യേ കല്യാണാവഹമസ്മാകം കാരുണ്യകലശാംബുദേ പ്രപദ്യേ രംഗനാഥസ്യ പദഭംഗജിതല്ലജം വന്ദേ ശ്രീരംഗനാഥാർഗ്യം ശ്രീരംഗപ്രതിദേശികം ശ്രീവീരരാഘവാചാര്യം മഹാഗുരും രാമാനുജമനന്താര്യം താതാചാര്യ പരാംശോ അഹോബില ആചാര്യ മഹാദയാദീശ ഗുരുത്തമോ ശ്രീമദ്വരദ വിഷ്ണുവാര്യം വാത്സ്യം വരദദേശികം ബ്രഹ്മതന്ത്ര സ്വതന്ത്രാര്യം ശ്രീമദ്വേദാന്തദേശികം ആദിഹംസാംബുവാഹാര്യം രംഗരാജ ഗുരുത്തമോ രാമാനുജാര്യ മാത്രേയം മൃഗദാർത്തിഹരം ഗുരും ശ്രീമല്ലക്ഷ്മണ യോഗീന്ദ്രം ശ്രീപൂർണം യാമണം മുണിം ശ്രീരാമപുണ്ഡരീകാക്ഷൌ ശ്രീമന്നാഥഗദ്ഷൌ ശേനേശലക്ഷ്മീ ലക്ഷ്മീശാമപി യേഷാം പ്രസാദത രഹസ്യത്രയ സാരേ മേ സമുചിശിഷേ മുഷീ വിഹാകേ നിഗമാന്താരേ വിഷ്ണുപാദ സമുദ്ഭവാം രഹസ്യത്രയ സാരാഖ്യാം തിസ്രോദ സമകൽമുഷാം അവിജ്ഞാതം വിജാനതാം വിജ്ഞാതമവിജാനതാം രഹസ്യത്രയ സാരാഖ്യം പരം ബ്രഹ്മാസ്തു മേ ഹൃദയ കീറുന്നതോപ്പുൽ ത്രിവേങ്കടപുടയാൻ പാറുന്ന തന്ന പുഴമൊഴിയിൽ ഓറുന്നതാനേ അമയാതോ ധാരണയിൽ വാഴ്വാർക്ക് വാണേരപ്പോ മളവും വാഴ്വ് വൈശാഖേ രോഹിണി ജാതം കാശ്യപാൻ വൈവാർദേഹ ഇന്ദും ശ്രീ പുണ്ഡരീകാം സംഗോഷ്ഠീപൂർണമഹം ഭജേ ശ്രീകൃഷ്ണം ബ്രഹ്മതന്ത്രോത്തമ ഗുരുകരുണാവാപ്തത്രാംഗഭാഷ്യം വൈരാഗ്യാചാരവാർദ്ധവർദ്ധപദമുഖ ലക്ഷ്മണേ നസ്തരാരം ശ്രീവാഗീശാദ്ധതവ്യം ഷഡർപിതരാദ്വേദചൂടാർഗമൂർത്തിം നൂതനം ശ്രീരംഗനാഥം അവകലമദനം ബ്രഹ്മതന്ത്രം ശ്രീയാമഹാമഭ്യ ശ്രീരംഗനാഥാദ്യ അധ്യാത്മഗ്രന്ഥബോധകാൻ പൂർവാചാര്യാൻ അഹം വന്ദേ പ്രണമ്രമനസാസുതാ ശ്രീമാൻ വേങ്കടനാഥാര്യ കവിതാർഗി കേസരി വേദാന്താചാര്യ പ്രിയോ മേ സംഗതത്താം സദാ ഹൃദി യോണിത്യമച്യുത പദാംബുജയുഗ്മരുഗ്മ വ്യാമോഹസ്ഥിതി തരാണിത നായമേനെ അസ്മദ്ഗുരോർവഹപദോ ശ്രേക സിന്ധോ ചരണോ ശരണം പ്രപദ്യേ മാതാപിതാപദയസ്തനയാ വിഭൂതി സർവം യത് കരണശരണം പ്രപതി വിഭൂതി സർവം യദേവ നിയമേന മദന്മയാന ആദ്യശനളോദയ രഘുളാവിരാമം ശ്രീമത്തതങ്കരീകുളം പ്രണമാമി മൂർത്ത ലക്ഷ്മീപതേ രതിപതേ ചേക സിന്ധോ യോസോ പുരാ സമജനഷ്ടജഹദ്ദിദാർത്ഥം പ്രാച്യം പ്രകാശയതു നഃ പരമം രഹസ്യം സംവാദയേഷ ശരണാഗതി മന്ത്രസാരഃ ഭഗവന്നാരായണാപി മദാനുരൂപ സ്വരൂപരൂപഗുണ വിഭവൈശ്വര്യശീലാജനപതികാതിശയാസങ്കേയ കല്യാണഗുണഗണാം പത്മമനാലയാം ഭഗവതീം ശ്രിയം ദേവീം നിത്യാണപായിനീം നിരവധ്യാം ദേവദേവ ദിവ്യമഹിഷീം അഖില ജഗന്മാതരമസ്മന്മാതരമശരണ്യശരണ്യാം അനന്യശരണശരണമഹം പ്രപദ്യേ പാരമാർത്ഥിക ബഹവക്ഷരണാരവിന്ദ ഐകാന്തികാദ്യന്തിക പരഭക്തി പരജ്ഞാന പരമഭക്തീകൃത പരിപൂർണാനവരത നിത്യ വിശദതമനന്യ പ്രയോജനാനവധികാതിശയ പ്രിയ ബഹവധനുഭവജനിതനവധികാതിശയ പ്രീതികാരിതാശേഷ വസ്തോചിതാശേഷ ശേഷതൈകൃതിരൂപ നിത്യ കൈങ്കര്യ പ്രാപ്തപേക്ഷയാ പാരമാർത്ഥിക ബഹവക്ഷരണാരവിന്ദ ശരണാഗതി യഥാവസ്ഥിതാ വിരതാസ്തു മേ അസ്തു തേ തയൈവ സർവം സമ്പത്സ്യത്തെ അഖില ഹേയ പ്രത്യനൈക കല്യാണൈകദാന സേതര സമസ്ത വസ്തു
ಸ್ಥೈರ್ಯ ಶೌರ್ಯ ಪರಾಕ್ರಮ ಸತ್ಯಕಾಮ ಸತ್ಯ ಸಂಕಲ್ಪ ಕೃತಿಂತ ಕೃತಜ್ಞ ದಾತ್ ಅಸಂಗೇಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಣೌಕ ಮಹಾರ್ಣವ ಔಜ್ವಲ್ಯ ಕ್ರೀಡಮಕುಲ ಚೂಡಾವತಂ ಸಮಗ್ರ ಕುಂಡಲ ಗ್ರೈವೇಕಹಾರಕೇಯೂರ ಕಡಗ ಸೇವತ್ಸ ಕೌಸ್ತುಭ ಮುಗ್ಧಾ ದಾಮೋದರ ಬಂಧನ ಪೀತಾಂಬರ ಕಾಂಜೀ ಗುಣನೋಪುರಾಧ್ಯವರಪಿತ ದಿವ್ಯಭೂಷಣ ಕದಾಶಿ ಸಾಂದಾತ ಸಂಗೇಯ ನಿಜ್ಜನ ಲಭಜ್ಜನ ಶಿಲಾಧನಪತಿಕಾಧಿಹಾಸಂಗೇಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಣ ಶ್ರೀವಲ್ಲಭ ಏವಂ ಭೂತ ಭೂಮಿ ನೀಡಾನಾಯಕ ಸ್ವಚ್ಛಂದಾನವರ್ತಿ ಸ್ವರೂಪ ಸ್ಥಿತಿ ಪ್ರವೃತ್ತಿ ಸುರ್ಯಾದನಂದ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಣ ಶೇಷ ಶೇಷಾಸನ ಗರುಡ ಪ್ರಮುಖ ನಾನಾವಿಧಾನಂದ ಪರಿಜನ ಪರಿಚಾರಿಕಾ ಪರಿಚರಿತ ಚರಣಯುಗಳ ಪರಮಯೋಗಿ ವಾಂಗ್ ಮನಸಾ ಪರಿಚ್ಛೇದ್ಯ ಸ್ವರೂಪ ಸ್ವರೂಪಸ್ಥಿತಿ ಪ್ರವೃತ್ತಿ ಪುರುಷ ಕಾಲಾತ್ಮಕ ವಿವಿಧ ವಿಚಿತ್ರಾನಂದ ಭೋಗ್ಯ ಭೋಗ್ಯವರ್ಗ ಭೋಗೋಪಕರಣ ಭೋಗಸ್ಥಾನ ರೂಪ ನಿಖಿಲ ಜಗದುದಯ ವಿಭವಲಯ ಲೀಲಾ ಸತ್ಯಕಾಮ ಸತ್ಯ ಸಂಕಲ್ಪ ಪರಬ್ರಹ್ಮಾವೃತ ಪುರುಷೋತ್ತಮ ಶ್ರೀಮನ್ ಅಪಾರ ಕಾರುಣ್ಯ ಅನಾಲೋಚಿತ ವಿಶೇಷ ಅಶೇಷ ಲೋಕ ಶರಣ್ಯ ಪ್ರಣವಾತ್ಮಿಹರ ಆಶ್ರಿತ ವಾತ್ಸಲ್ಯೈಕ ಜಲಧೆ ಅಜೇಷಾಚಲಭೂತ ನಿಖಿಲ ನಿಯಮನ ನಿರತ ಅಶೇಷ ಚಿಚಿಚಿತ್ತಸ್ತು ಶೇಷಿಭೂತ ಅಖಿಲ ಜಗತ್ಸ್ವಾಮಿನ್ ಅಸ್ಮಸ್ವಾಮಿನ್ ಸತ್ಯಕಾಮ ಸತ್ಯ ಸಂಕಲ್ಪ ಅತ್ರದ್ವಯಂ ಮದರಂ ದಾರಾನ್ ಪುತ್ರಾನ್ ಬಂಧೂನ್ ಸಖೀನ್ ಗುರುಂ ರತ್ನಾನಿ ಧನಧಾನ್ಯಾನಿ ಕ್ಷೇತ್ರಾನಿ ಚ ಗೃಹಾನಿ ಚ ಸರ್ವಧರ್ಮಾನ್ ಚ ಸಂಧ್ಯಜ್ಯ ಸರ್ವಧರ್ಮಾನ್ ಚ ಸಾಕ್ಷರಾನ್ ಲೋಕವಿಕ್ರಾಂತ ಚರಣೌ ಶರಣಂತೆ ವೃಜಂ ವಿಭೋ ತ್ವಮೇವ ಮಾತಾ ಚ ಪಿತಾ ತ್ವಮೇವ ತ್ವಮೇವ ಬಂಧು ತ್ವಮೇವ ಕೃಷ್ಣ ಜಗದ್ವಿಜಯಂಚ ವಿಪರೀತ ವೃತ್ತಂಚ ಸರ್ವಾನ್ ವರ್ತಿಷ್ಯಮಾನಂಚ ಸರ್ವಂ ಕ್ಷಮಸ್ವ ಮನೋವಾಕ್ಯೈಹಿ ಅನಾದಿಕಾಲ ಪ್ರವೃತ್ತ ಅನಂತ ಅಕೃತ್ಯಕರಣ ಕೃತ್ಯಕರಣ ಭಗವದಪಚಾರ ಭಾಗವದಪಚಾರ ಅಸಖ್ಯಾಪಚಾರ ರೂಪ ನಾನಾವಿಧ ಅನಂತ ಅಪಚಾರಾನ್ ಆರಬ್ಧ ಕಾರ್ಯಾನ್ ಅನಾರಬ್ಧ ಕಾರ್ಯಾನ್ ಕೃತಾನ್ ಕ್ರಿಯಮಾನಾನ್ ಕರಿಷ್ಯಮಾನಾಂಚ ಸರ್ವಾನ್ ಅಶೇಷತಃ ಕ್ಷಮಸ್ವ. ಇದುದಾನ್ போன வாரம் பார்த்தோம். இதுதான் பார்த்தோம். ஏன்னா இந்த அபச்சார பரம்பரைகள் எப்படி உண்டாருது அப்படின்னா திரிகரணங்களாலே உண்டாருது அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்காக முன்னாடி மனோவாக்காயகி அப்படின்னா நெஞ்சினால் நினைந்தும் வாயினால் மொழிந்தும் நீதி அல்லாதன செய்தும் துஞ்சினார் சொல்லும் தொன்னறி கேட்ட விளங்கினு விளங்கணி முடிந்தான்னு சொன்னார் அருளி ஆழ்வார்.
அது மாதிரி மனசுனாலையும் வாக்குனாலையும் காயத்தினாலையும் பண்ணக்கூடியதான பாபராசிகளை சொல்லணும். அப்போ இந்த மனோவாக்காயங்களால் செய்யப்படக்கூடிய பின்னாடி வரக்கூடிய அபச்சாரங்களுக்கெல்லாம் மனோவாக்காயங்கள் விசேஷம். அப்போ பகவத் அபச்சாரமோ பாகவத அபச்சாரமோ ஒரு அபச்சாரங்களுடைய பரம்பரை சொல்கிறாரு. இந்த அபச்சார பரம்பரை எல்லாத்துக்கும் இந்த மூணு விசேஷம், மனசுனால சொல்ல பண்ணக்கூடிய பகவத அபச்சார பாகவத அபச்சார அசக்யாபச்சார அதுகள், வாக்குனால பண்ணக்கூடியது, காயத்தினால பண்ணக்கூடியது. அதனால மனோவாக்காயி சரி, இது இன்னைக்கு நேற்றுக்கு ஏற்பட்டதானா அனாதிகால பிரவர்த்தான், என்னைக்கோ என்னுடைய கர்மா என்னைக்கு உண்டாச்சோ அன்னிலேருந்து கர்மா என்னைக்கு உண்டாச்சு அனாதித்வாத் உபத்தியதேச்சா உபலப்யதேச்சா அப்படின்னு சூத்திரம். அனாதித்வாத் கர்மா என்னைக்கு உண்டாச்சுன்னு தெரியல, அதனால இந்த இந்த அபச்சார பரம்பரைகளும் என்னைக்கு உண்டாச்சுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அது ஒன்று ரெண்டு இருக்கான்னா ஒன்று ஒன்றுக்குள்ளேயும் பல பல விதமான வியக்திகதமாக ஒவ்வொரு பாபங்கள் இருக்கிறபடினால அனந்த அபச்சாரான்னு. அப்போ அனந்தமாக இருக்கு, அனாதியாக இருக்கு. மனோவாக்காயைகி அனாதிகால பிரவர்த்த அனந்த கிருத்தியகரண அகிருத்தியகரணம் கேட்டுண்டார். அகிருத்தியகரணத்தை விட கிருத்தியகரணம் கௌரியம் இல்லையே, அதை முன்னாடி போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படின் அந்த கிரமம் எப்படி வந்திருக்கணும், அநாதிகால பிரவர்த்த அனந்த அகிருத்தியகரண கிருத்தியகரண செய்யக்கூடாது செய்யறதை விட செய்ய வேண்டியதை செய்யாதது எப்படி கௌரியமாக போகும்னு கேட்டுண்டு, அது செய்ய வேண்டியது என்னென்னா எல்லாருக்கும் சரணாகதன்னு வந்தவனை ரட்சிக்கிறதுங்கிறது செய்ய வேண்டிய காரியம். அதனால அந்த அந்த காரியத்தை விட்டுட்டான்னா செய்ய வேண்டியதை செய்யாதது இருக்க, அதை செய்யக்கூடாத செய்யறத செய்யறத விட கிரௌரியம். அதனால அந்த கிரௌரியத்தை முன்னாடி போட்டுண்ட அப்படின்னு காமிச்சார். அனந்த அகிருத்தியகரண கிருத்தியகரண பகவத அபச்சார பாகவத அபச்சாரம். பகவத அபச்சாரம்ங்கிறது என்ன, ஈஸ்வரன் இடத்துல பெருமாள் இடத்துல சாமானிய புத்தி பண்றது, பெருமாளையும் மிச்ச தேவதைகளையும் சமமாக நினைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பகவத அபச்சாரம். அதே அர்ச்சாவதார திருமேனிகளில் லோக புத்தி பண்ணுறது பிராகிருத புத்தி பண்ணுறது இதெல்லாம் பகவத அபச்சாரம்னார். பாகவத அபச்சாரம்னா எம்பெருமான இடத்துல இருக்கக்கூடிய நம்பி இருக்கக்கூடியதான பாகவத இடத்துல அபச்சாரப்படுறது. இது எப்படி அப்படின்னா எதனால் பாகவத அபச்சாரம் ஏற்படுறது அப்படின்னார், அதுக்கு அயதா சாஸ்திராதி உபாதிபிகி பகவத் பாகவத விருத்த ஆச்சரண மிக பாகவதாபச்சாரா அப்படின்னார். அயதா சாஸ்திர உபாதிபிகி இல்லாத பொய்யான சாஸ்திரங்கள், அந்த சாஸ்திரங்களில் சொன்னபடி, ஏன்னா அங்கே அன்னைக்கு நேற்று சொன்னே அந்த கடல் முள்ள பாசுரத்தில் பொய்யான சாஸ்திரங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னோம். மெய் பொய்நூலை மெய்நூல் என்று மோதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்த என வணங்கப்படுவானே கணங்களேத்தும் நீண்டவத்தை கருமுகளை எம்மாண்டன்னைன்னு காமிச்சார். அப்போ பொய்நூலை என்னும் மெய்நூல் என்று மோதி மாண்டு அப்படின்னு அர்த்தம், அசாஸ்திரமாக இருக்கக்கூடிய அசாஸ்திரங்களை பிரவர்த்திக்கக்கூடிய துராச்சாரங்களை பிரவர்த்திக்கக்கூடிய சாஸ்திரங்கள் எது எது அப்படின்னா பாசுபதம் இத்தியாதிகள். பாசுபதத்தில் பஸ்மதாரணங்கள்லாம் சொல்லியிருக்கு. பஸ்மதாரணம் பண்ணிண்டா திரியக்குன்றம் பிராமணோ வித்வான் லீலையாபி நதாரையேன்னு இருக்கு. விளையாட்டுக்காக கூட விபூதிய திரியக்குன்றம்னா இப்படி இட்டுக்கக்கூடிய குறுக்கு எட்டுக்கக்கூடியதான புன்றம், இந்த புன்றத்தை எந்த ஒரு பிராமணனும் விளையாட்டு கூட எட்டுக்கப்படாதுன்னு இருக்கு. லீலையாபின தாரையே அப்போ பஸ்மதாரணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. இதெல்லாம் இன்னும் தேவதைகளுக்கு ஆராதனை பண்ணுறதுக்கு அந்தந்த தேவதைகளுக்கு சாஸ்திரங்களில் பல பல வழிகள் வதிச்சிருக்கேன். அந்த வழிகள்லாம் ராஜச தாமச வழிகள். அந்த தேவதையை ஆசிரியக்கிறவன் அதுவும் ஆசிரியச்சுன்னு போகட்டும், எம்பெருமான் ஆசிரியச்சு மோட்சத்தில் ஆசை இருக்கிறவன் அந்த வழியிலெல்லாம் போகக்கூடாது. அப்போ அயதா சாஸ்திராதி உபாதிபிகி, அயதா சாஸ்திரங்களுடைய உபாதியை கொண்டு, அயதா சாஸ்திரம்னா இல்லாத பொய்யான சாஸ்திரம்னு அர்த்தம், பொய்யான சாஸ்திரங்களை கொண்டு பகவத பாகவத விருத்த ஆச்சரணம், பாகவதாளுக்கு எது லட்சணம் சொல்லியிருக்கோ அந்த லட்சணத்தை விட்டுட்டு விரோதமான விஷயங்களை ஆச்சரணம் பண்ணுறதற்கு அதுக்கு பாகவத அபச்சாரம்னு பேர். அந்த பாகவத அபச்சாரத்தில் இவன் விமரியா சரி ஏதையோகோ ஏவ அபச்சாரயோகோ, இந்த மாதிரி அபச்சாரங்களுக்கு தான் பெருமாள் எப்படி சொன்னார், நக்ஷமாமி வசுந்தரே அப்படின்னு, நான் இதுகள்லாம் பொறுக்க மாட்டேன், நக்ஷமாமி வசுந்தரேன்னு எம்பெருமானுடைய சங்கல்ப விசேஷம் இருக்கு. அதெல்லாம் என்னென்னு அந்த வித்யா பரம் அந்த அவித்ய அந்த அபச்சார பரம்பரைங்கிற சொன்னார். வித்யாச்சோரே குரு துரோகே இதெல்லாம் அபச்சார பரம்பரைகள், இதெல்லாம் அசக்ய அபச்சாரங்கள் இதில் வருது, பாகவத அபச்சாரத்தில் வருது. அதுக்கு மேலே அசஹ்யாபச்சாரத்தை எடுத்து காமிக்கிறார். ஏவம் நிர்பந்த பகவத் பாகவத துவேஷ அவஜ்ஞா பரிஹாசாதாய யதாலோகம் அசஹ்யாபச்சாரா இத்தனு சிஷ்யந்தே ஏதே பச்சாதபி
அப்ப இதெல்லாம் இந்த பகவத அபச்சாரம், பாகவதாபச்சாரம், அசக்யாபச்சாரம், இந்த ரூபமான மூணு அபச்சாரங்கள் இருக்கு. இவை கணக்கற்றவைகளாக இருக்கு. அதனால தான் அனந்த அபச்சாரான்னு மேல சொன்னார். இவையெல்லாம் எப்படி இருக்குன்னா மூணா பிரிச்சா, இந்த அபச்சாரங்கள் மூணு மூணு விதமாகுது. ஒன்று ஆரப்த காரியான்னு சில, அனாரப்த காரியான்னு சில. இப்படி ஆரப்தம் அனாரப்தம்னு பிரிச்சுந்த. ஆரப்தம்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ பலன் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட அந்த பாப ராசிகள் இருக்க அவைகளுக்கு ஆரப்த பாபங்கள்னு பேர். இன்னும் பலன் கொடுக்கறதுக்காக காத்துன்ருக்கோம் இல்லையோ, அடுத்த ஜென்மாந்திரங்கள்லையோ இல்லை நாளைக்கோ அடுத்த வருஷமோ பலன் கொடுக்கறதுக்கு காத்துருக்கு இல்லையா, இவைகளுக்கெல்லாம் அனாரப்தம்னு பேர். அனாரப்தாதிகள் ஆரப்தங்கிற சப்தத்துக்கு என்ன சொன்னார், ஜாத்தியாயுர் போகரூப விபாக சம்யா பலப்பிரதானேன பலப்பிரதானேன பிரவர்த்தான் அப்படின்னு. பலப்பிரதானத்துல பிரவர்த்திக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். பலப்பிரதானம் தொடங்கப்பட்டன்னு அர்த்தம். பலன் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டன்னு அர்த்தம். பிரவர்த்தான் எத்யபி அனாரப்த காரிய ஏவேது பூர்வம் ததபதே இது உபாசனே சூச்சிதம் ததாபி சாத்திய பக்திஸ்து சாஹந்திரி. சரி, மேல கேட்டுண்டார் இந்த அனாரப்த காரிய விஷயம் என்ன அப்படின்னார். அனாரப்த காரியம் இந்த பக்தியோக நிஷ்டன் பிரபன்னன் இவன் ரெண்டு பேருக்கும் வாசி உண்டு. பக்தியோக நிஷ்டனுக்கு இந்த அனாரப்த பாபங்களை அவனை போக்காது. அனாரப்தமாக தான் இன்னைக்கு பாபம் பலன் கொடுக்க ஆரம்பிக்கல, பிராரப்த கண்டங்கள்லாம் இருக்கு, அந்த கண்டங்கள்லாம் பக்தி யோகம் போக்காது. அவன் என்ன பண்ணணும், யாவத் பர்யந்தம் அந்த பாபத்தினுடைய கண்டங்கள் இருக்கோ, கர்மாவனுடைய கண்டங்கள் இருக்கோ, அத்தனையும் அனுபவிச்சு முடிச்சுத்தான் அந்த பக்தி யோகம் அவனுக்கு நிஷ்பத்தி ஆகும். ஆனா பிராரப்தியாபி சாஹந்திரி, இந்த பக்தி யோகம் பிரபத்தி இருக்க, சரணாகதி இருக்க, அந்த பிராரப்த கண்டங்களையும் போக்குறது அப்படிங்கிறது இதுக்கு உள்ள. அதனால்தான் பாரப்த காரியான்னு சொன்னார், அனாரப்த காரியான்னு சொல்ல வேண்டாமே. ஏன்னா அனாரப்த காரியமானது பக்தி யோக நிஷ்டனுக்கு நிச்சயம் அவசியம் அனுஷ்டிக்க அனுபவிக்க வேண்டியதா இருக்கு, அதை ஏன் இங்க எடுத்தா அப்படின்னு கேட்டுண்டா, அதுதான் பிரபத்தியினுடைய வைசிஷ்டியம்னு. அப்ப அது என்ன பண்ணும், பிரபத்தி என்ன பண்ணும், பிரபத்தினுடைய மகாத்மியம் என்ன அப்படின்னா, அது ஆரப்த கர்மா மாத்திரம் இல்ல, அனாரப்த பாபங்களையும் போக்கும். போய விழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும்னு காமிச்சா, இன்னும் பலன் கொடுக்கவே ஆரம்பிக்கவே இல்லை, அதையும் போக்குறதுக்கு பிரபத்திக்கு சக்தி இருக்கு அப்படின்னார். பிரபத்தோ அனாரப்த காரியான் அப்படின்னார். ஆரப்த காரிய கர்ம விருத்த வாசரதையா அனுபக்ரம பலான், அணு உபக்ராந்த பலான்னார். சரி, இதை பிரிச்சர், ஆரப்த காரியங்கள் இருக்கு இல்லையா, இதை பிரிச்சுந்தார். எப்படி, கிருத்தான் கிரியமானான் கரிஷ்யமானான் அப்படின்னு பிரிச்சுந்தார். கிருத்தான் கிருத்தானா என்ன, இதை பூர்வம் பண்ணியே எடுத்துன்னு அர்த்தம். கிரியமானான் அப்படின்னா பண்ணிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். கரிஷ்யமானான் பண்ண போறதுன்னு. அப்ப தது அதிகம உத்தர பூர்வாகையோகோ அஸ்லேஷ விநாசோ தத்வியபதேஷா அப்படின்னு ஒரு சூத்திரம் இதுல வந்து ஸ்ரீபாஷ்யத்துல 4வது அத்தியாயத்துல இருக்கு. என்னாச்சு, இந்த பாபராசிகளை ரெண்டா பிரிச்சா, ஒன்னும் புத்திபூர்வம் அதாவது பூர்வாகம் உத்தராகம்னு பிரிச்சா. இந்த பூர்வாகம் என்னது, இது பக்தியோக நிஷ்டனுக்கும் பிரபத்தி நிஷ்டனுக்கும் சாமியம். பூர்வாக விஷயம், பூர்வாக விஷயம் என்ன எடுத்து, இவனுக்கு என்னைக்கு உபாயத்தை பரிகிரகம் பண்றானோ, அதாவது பக்தியோ பிரபத்தியோ இவன் பரிகிரகம் பண்ணிக்கிற அன்னைக்கு அந்த பூர்வாகம் நாசமா போயிடுறது. இதுக்கு முன்னாடி பண்ண பாபங்கள் மனோவாக்காயங்களாலே பண்ணதான புத்திபூர்வகமான பாபமா இருந்தாலும் அபுத்திபூர்வகமான பாபமா இருந்தாலும் அத்தனையும் போயிடும். அப்ப பிரபத்தி பக்தி நிஷ்டனுக்கு என்னன்னா உத்தராகம் மாத்திரம் நிக்கிறது. அந்த உத்தராகம் தான் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஜென்மத்தை பலன் கொடுக்கக்கூடியதுன்னு சில, ஆரப்த காரியமா இருக்கிறது சில, அனாரப்த காரியமா இருக்கிறது சில. அப்ப அனாரப்த காரியத்தை பக்தி யோகம் போக்காது. அது என்ன பண்ணணும், யாவத்து அது வரலும் அவன் வந்து இருந்து அனுபவிச்சிருந்தா வந்தாகணும் பக்தி யோகம் நிட்டனுக்கு. ஆனா இந்த பிரபத்தி இருக்க அது எல்லாத்தையும் எதெல்லாம் போக்குறது அப்படின்னா, பிராரப்த கர்மாவில் இருக்கக்கூடிய இவன் பண்ண உபாயத்துல உபாயத்தினுடையதான விசேஷம் என்ன பண்றது அப்படின்னா, இவனுக்கு பூர்வாகங்களை போக்குறது, உத்தராகத்துல இருக்கக்கூடிய கண்டங்கள் அனாரப்தமான பாப்பங்களை போக்குறது, அதே மாதிரி உத்தராகத்துல அபுத்தி பூர்வகமான பாப்பங்களை போக்குறது. இப்ப மிச்சம் இருக்கிறது என்ன, உத்தராகத்தில் இருக்கக்கூடிய புத்திபூர்வகமான பாபங்கள்.
இந்த புத்திபூர்வகமான பாப்பங்களை பண்ணிட்டு என்ன சொல்லுதுன்னா அஸ்லேஷ விநாசௌ தத்யபதேஷாத் அப்படின்னு சூத்திரம். அஸ்லேஷா தத் அதிகம உத்தர பூர்வாகயோஹோ அஸ்லேஷ விநாசௌ தத்யபதேஷாத் அப்படின்னு சூத்திரம். அது தத் அதிகமஹா அப்படின்னா பிரபத்தி பக்தி அதிக உபாய அதிகமஹான்னு அர்த்தம். அவனுடைய உபாய அதிகமன் விஷயத்தில், உபாயத்தை பரிகிரகம் பண்ணவனுடைய விஷயத்தில் உத்தர பூர்வாகயோஹோ உத்தராகசிய அஸ்லேஷா பூர்வாகசிய விநாசா கிரமேண அன்வயம் பண்ணிக்கணும். உத்தர பூர்வாகயோஹோ அஸ்லேஷ விநாசௌ. அப்போ அஸ்லேஷ விநாசௌ எதுக்கு? அஸ்லேஷ எங்கே போய் விட்டோம்? உத்தராகசிய அஸ்லேஷா உத்தர பூர்வாகயோஹோ பூர்வாகசிய விநாசா உத்தர பூர்வாகயோஹோ அஸ்லேஷ விநாசௌ தத் வெபதேஷாத். அப்படி சாஸ்திரங்களில் காமிக்கப்பட்டிருப்பது வெபதேஷாத் இது ஹேதோஹோ, சாஸ்திரத்தில் காமிக்கப்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தினாலே இவனுக்கு உத்தராகமானது, உத்தராகத்தில் புத்திபூர்வகமான உத்தராகம் மாத்திரம்தான் எப்போ மிச்சதெல்லாம் போகுது பிரபத்தி விஷயத்தில், பிரபன்னம் விஷயத்தில்னு காமிச்சு. அதான் கிரியமானான் கரிஷ்யமானான். அப்போ கரிஷ்யமானன்னு இப்போ இதில் போட்ட, எதிர்காலத்தில் போட்ட கரிஷ்யமானம்னா அந்த அதை பற்றி அவன் என்ன பண்ண வேண்டியதில்லை அப்படின்னா அஸ்லேஷா கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த பாபத்தை போக்கடிக்க வேண்டியதான காரியம் ஈஸ்வரனோடது. என்ன பண்ணலாம்? இவனுக்கு புத்தியை கொடுத்து, இவனுக்கு பிராயச்சித்த பிரபத்தி, அதுக்கு பிரதிபதோக்தமான பிராயச்சித்தத்தை பண்ணுறதுக்கு புத்தியை கொடுக்கணும். பிராயசா அவனுக்கு இந்த மாதிரி புத்தி ஏற்படாது, உத்தராகத்தில் புத்திபூர்வகமான பாபம் உதியாது. அப்படியே கர்மவசாத்து உண்டாச்சுன்னா அதுக்கு ஈஸ்வரன் என்ன பண்ணுறான்? இவன் வந்து உபாயத்தை பரிகிரகம், இவனுடைய உபாயத்தை சீக்கிரத பரனான ஈஸ்வரன் என்ன பண்ணுறான்? இவனுக்கு இந்த பாபங்களுக்கு நம்ம பிராயச்சித்தம் பண்ணணுங்கிற புத்தியை கொடுக்குறான். பிராயச்சித்தம் பண்ணுறதுக்கு இவனுக்கு சக்தி இல்லை அப்படின்னு பண்ணணும்னு புத்தி இருக்கு, ஆனால் பண்ணுறதுக்கு நமக்கு சக்தி இல்லை அப்படிங்கிறச்ச புனப்பிரபோதனம் பண்ணுன்னு வைக்கிறான். அதுவும் இல்லாமல் இருந்தானா சிக்ஷையாபியனகையன்னு கௌட்டிலியே சதி சிக்ஷையாபியனகையன்னு க்ரோட்டீகரோதி பிரபுன்னு இவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து வேலிட்டு பாய வேண்டியதை முள்ளிட்டு பாயும் கணக்கில் இவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து இவனை பாபம் இல்லாத விதூத பாபனாக்கி இவனுக்கு மோட்சத்தை கொடுக்குறான். அதனால் ஒரு நாளும் இவன் பிரபத்தி பண்ண அன்றைக்கி சங்கல்பித்த விஷயத்தை மாற்றிக்கிறது இல்லை. அதனால அவனுக்கு சத்திய சங்கல்பம்னு திருநாமம் இருக்குங்கிறதுலாம் முன்னாடியே சொல்லிவிட்டேன். அப்போ ஆரப்த காரியான் அனாரப்த காரியான் கிரியான் கிருதான் கிரியமானான் கரிஷ்யமானம். கிரியமானம் கிரியமானம்னா பாவம் பண்ணிட்டே இருக்கிறது, கரிஷ்யமானம்னா பண்ண போகிறது. இதை பற்றி கவலைப்பட வேணாம், இவன் பண்ண போகிறான். சரி, அதுக்கு மேலே சொன்னார் என்ன கேட்டுட்டா இருக்க, புத்திபூர்வக்கு உத்தராகான பச்சாதேவ பிராயச்சித்தம் கரிஷ்யமானான்னு சொன்னாரே தத்வது அனுபந்தாதி முகேன அகத்திய பிரமாதாத்வா சம்பதிஷ்யதா அப்படின்னு. பிரமாதத்தினாலேயோ இவன் மாத்திரமில்லை, இவன் பண்ண இவனுடைய அனுபந்திகளால் இவனே பாபம் பண்ணாமே இருக்கான் இருக்கலாம். இவனுடைய அனுபந்திகள் பண்ணானா? இப்போ புத்திராதிகளோ பத்னியோ பண்ணானா அது இவனுக்கு வந்து தானே சேரும். அப்போ இவன் இல்லாட்டி அந்த அனுபந்திகளால் அந்த பாபத்தையும் ஈஸ்வரன் போக்குறான் அப்படிங்கிறத காமிக்கணும். அதுக்காக இங்கே க்ஷமா பிரார்த்தனை அதுக்கும் சேர்த்து பண்ணியிருக்கார் அப்படின்னா. புத்திபூர்வக உத்தராகான பச்சாதேவ பிராயச்சித்த விதானம். ஏன்னா பாபம் பண்ற கரிஷ்யமானான்னு பண்ண போறதுன்னார். ஏன் பண்ண போறத சொல்லுவானேன்னு கேட்டுட்டு அதுக்கு சொன்னார், அதுக்கு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தானே பிராயச்சித்தத்தை பத்தி விசாரம் பண்ண போறான். அதனால அங்க சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு அங்க நிர்ணயம் பண்ண. தேஷாம் எப்பித்திர சங்கிரகேது யதார்க பிராயச்சித்த உத்தர பிரேரணம் க்ஷமாபலம் கிராஹ்யம். இப்படி அவைகளுக்குள்ள க்ஷமாபலம் அதுதான் பிரார்த்திக்கிற அசேஷதா க்ஷமஸ்வ. க்ஷமஸ்வங்கிற சப்தத்துக்கு இதுக்கு இந்த க்ஷமாபலம் என்ன? ஈஸ்வரன் இதெல்லாம் இவனுடைய பாபங்கள்லாம் போக்கி இவனை பொறுக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அசேஷதா இது வக்தி த வக்தி சக்தி காஸ்ன்யம். இப்போ அசேஷதா க்ஷமஸ்வன்னு சொல்லியிருக்கணும், சொல்லிட்டேன். நான் ஆரப்த காரியான் அனாரப்த காரியான் கிருத்தான் கிரியமானான் கரிஷ்யமானான் சர்வான் க்ஷமஸ்வன்னு சொல்லிடலாம். மூல்யம் சர்வான்னு சொன்னதுக்கப்புறம் அசேஷதா என்னத்துக்கு? சர்வான்னு சொன்னாலேயே அனைத்தும்னு அர்த்தம் வந்துடுறது. அப்போ அசேஷதா க்ஷமஸ்வான்னு இதுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டுண்டு அசேஷ சப்தத்துக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஏன் சொன்னார் அப்படின்னா சர்வான் அசேஷதா இது வியக்தி சக்தி காஸ்னியபரம். அதில் வியக்திகதமானது சில
சக்தி பிரதானமானது சில வெற்றினா ஒவ்வொரு வெற்றியை கொண்டு ஒவ்வொரு பாப்பங்கள் வித்தியாசப்படுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வெக்திகதமானது. சக்தினா இந்த பாப்பங்கள் பண்ணக்கூடிய சக்தி, இந்த பாப்பங்களால ஏற்ப பாப்பங்களுக்கு இருக்கக்கூடியதான சக்தி. அது என்னங்கிறத சொன்னார் என்ன, இது சந்திதி பாப்பானாம் சந்திஹி பாப்பானாம் பஹ்வயா சக்தயா, இந்த பாப்பங்களுக்கு நிறைய சக்தி இருக்குப்பா அப்படின்னு. என்னென்ன சக்தி இருக்கு அப்படின்னு, தத்துவ திரோதாயகத்துவம், இவனுக்கு தத்துவ திரோதானத்தை பண்றது. எது, இவன் ஈஸ்வர சுரூபத்தையும் தன்னுடைய சுரூபத்தையும் அறியாதபடி பண்ணி வைக்கிறத, அது எதோட சக்தி, இவனுடைய பாபத்தினுடைய சக்தியினர். தத்துவ திரோதாயகத்துவம் பிரத்யபாய ஜனகத்துவம், பிரத்யபாயத்தை உண்டாக்கி வைக்கிறது, தோஷங்களை உண்டாக்கி வைக்கிறது. அதுக்கப்புறம் கர்மாந்தர அனர்ஹதாபாதகத்துவம், கர்மாந்தர அனர்ஹதாபாதகத்துவம்னா மேலே படக்கூடிய கர்மாவை பண்ணுறதுக்கு யோக்கியத்தை இல்லாமல் பண்ணி வைக்கிறது. சந்தியாகீனா அசுச்சர் நித்தியம் அனர்ஹ சர்வகர்மசு அப்படின்றது ஸ்மிருதி வச்சனம். அப்போ எவன் சந்தியாகீனாயிட்டானோ அவனுக்கு மேலே கர்மாக்கள் பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லாமல் போகிறதோ இல்லையோ, மேலே உத்தரவுத்தரம் கர்மாக்களை பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லாமல், ஏன்னா கீழே பூர்வபூர்வ கர்மாக்களுக்கெல்லாம் சம்ஸ்காரம்னு பேர். ஏன்னா சம்ஸ்காரம் நாம காரியாந்தர யோகிதா கரணம் சம்ஸ்காரம் அப்படின்னு பாஷ்யக்காரர் ஸ்ரீபாஷ்யத்தில் காமிக்கிறார். காரியாந்தர யோகிதா கரணம்னா நாளைக்கு செய்ய போகிற கர்மாவுக்கு நம்மளை எது குவாலிஃபை பண்ணுறதோ அதுக்கு தான் சம்ஸ்காரம்னு பேர். உபநயனம்ங்கிற சம்ஸ்காரம் பண்ணிக்கிறோம், என்னத்துக்காக, நாளைக்கு அத்தியனம் பண்ண போகிறோம், அதுக்காக உபநயன சம்ஸ்காரம் பண்ணுறோம். அப்போ நாளைக்கு அத்தியனம்ங்கிற காரியத்தை பண்ணுறதுக்காக உபநயனங்கிறது முன்னாடி தேவையாக இருக்குது, அதனால இதுக்கு சம்ஸ்காரம்னு பேர். இப்படி இந்த சம்ஸ்காரம் இருக்க இது என்ன பண்ணும், காரியாந்தர அனர்ஹதா ஆபாதனம் இருக்க, அதுவும் பாப்பத்தினுடைய காரு. நாளைக்கு அடுத்த வேலை சந்தியாவந்தனம் பண்றதுக்கு இவனுக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடுறது, அக்க அர்ஹதை இல்லாமல் போயிடுறது. எப்ப இந்த முதல் வேலை சந்தியாவந்தனம் பண்ணலன்னா சந்தியாகினா அசுச்சிஹி, அசுச்சி ஆயிடுறானோ இல்லையா. அதனால என்ன பிரத்யபாய ஜனகத்துவம், கர்மாந்தர அனர்ஹதாபாதகத்துவம், கர்மாந்தர அனர்ஹத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. அதுக்கப்புறம் இல்ல சஜாத்திய பாப பரம்பரா அபிருஜி ஜனகத்துவம், இது மாதிரி பல பாப விசேஷங்கள் பாப பரம்பரைகள்ல ருச்சி ஏற்படுத்தி கொடுக்கறது. அதே பண்ணியாச்சு இது என்ன அப்படின்னு பாப புத்தி ஏற்படுத்தி கொடுக்கறது. இதெல்லாம் பாபத்தினுடைய சக்தி, இவ்வளவும் நம்ம பாபத்தினுடைய சக்தின்னு காமிக்கிறது. இதெல்லாம் பண்ணி வைக்கிறது அப்படின்னா தத்துவ சிரோதாயகத்துவம் பிரத்யவாய ஜனகத்துவம் கர்மாந்திர அனர்ஹதாபாதகத்துவம் சஜாத்திய பாப பரம்பரா ருச்சி ஜனகத்துவம். இதுக்கு சஜாத்தியமான பாப பரம்பரைகளில் ருச்சியை ஏற்படுத்தி கொடுக்கறதெல்லாம் இந்த பாபத்தினுடைய சக்தி. இது எல்லாத்தையும் போக்கணும், அப்போ பாபங்களையும் போக்கணும், பாபத்தினுடைய சக்தியையும் போக்கணும். அப்படிங்கிறச்சு எப்படி சொல்லணும், சர்வான் அசேஷதா அப்படிங்கிற பதத்தை பாஷிக்காரர் உபயோகப்படுத்தினார். இது ஏதஸ்மின் வா வாசனை துச்சத்தை, இல்லாட்டி இந்த கர்மாவை பண்ணினதுனால வாசனை ஏற்படுத்ததோ அந்த வாசனையும் போக்கணுங்கிறது அசேஷதாங்கிற சப்தத்தினால காமிச்சார். சாச்ச பிரத்யுத்தரே வியக்தம் அனுதிஷ்யதே, இது எங்கே தெரியறது அப்படின்னா பிரத்யுத்தரம் பின்னாடி சொல்ல போகிறார். அதத்தம் தவதத்ததா மக்ஞான தரிசன பிராப்திஷு நிசம்சயா சுகமாஸ்வான்னு ஈஸ்வரன் பிரத்யுத்தரம் கொடுக்க போகிறார். அந்த இடத்துல இவன் இந்த எல்லாத்தையும் பொறுத்துண்டு இவனை வந்து இவனை கை கொண்டுட்டாங்கிற விஷயம் அங்கே காமிக்க போகிறது, அதனால் அங்கே சொல்கிறேன் அப்படின்னு. பாபசக்திச்ச நிகிரக சங்கிரக நிகிரக சம்யா பரமபுருஷ புத்தி விசேஷா ஏவேதி க்ஷமஸ்வ இத்தியனேன்னு வெஜ்யதே. பாபங்கிறது என்ன அப்படின்னு கேட்டுண்டார். ஈஸ்வரனுடையதான நிகிரக சங்கல்பத்துக்கு தான் பாபம்னு பேர். எந்த விஷயத்தில் ஈஸ்வரன் நிகிரக சங்கல்பம் பண்ணுறானோ அந்த விஷயத்துக்கு பாபம்னு பேர். இப்போ ஈஸ்வரன் எப்படி நிகிரக சங்கல்பம் பண்ணுறான், க்ஷிபாம் யஜஸ்ரம சுபம் ஆசுரீஸ்வேப யோனிஷு அப்படின்னு சங்கல்பம் பண்ணுறான். இவனை இதுலேயே தன்ன ஆசுர பிரகிருதிகள்லேயே தள்ளுறேன், திருப்பி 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 பிறக்கும்படியாக தள்ளுறேன்னு கண்ணன் பெருமான் கீதையில் சொன்னான். இப்படி இந்த க்ஷிபாமி அஜஸ்ரம் அசுபம் ஆசுரீஸ்வேப யோனிஷுன்னு சொல்லக்கூடிய சங்கல்பம் எதனால் ஏற்பட்டது, இந்த சங்கல்பத்துக்கு ஹேது என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய பாபம் ஹேது. அதான் சொன்னார் பாபசக்தி, இந்த பாபத்தினுடைய சக்தி தான் என்னது நிகிரகங்கிற பெயரை ஏற்படுறது. நிகிரகம் ஈஸ்வனுடைய நிகிரக சங்கல்பத்தில் நிகிரகங்கிற பெயருக்கு என்ன அப்படின்னா நம்ம பண்ண பாபத்தினுடைய சக்தின்னு அர்த்தம். நிகிரக சம்யா பரமபுருஷ புத்தி விசேஷா, இந்த நிகிரக சங்கல்பம் இருக்க இது என்னதுன்னா பரமபுருஷனுடைய புத்தி விசேஷம்.
இவன் க்ஷிபாமின்னு சங்கல்பிக்கிறானோ இல்லையோ, இதுவும் புத்தி விசேஷம் தானே. அப்ப க்ஷிபாமிங்கிறவன எம்பெருமான் எப்படி பண்ணணும், க்ஷமாமின்னு பண்ண நம்ம வந்து நான் ததாமி புத்தி யோகம்னு பண்ண வைக்கணும். அப்ப எப்ப பண்ணுவான், நம்ம விஷயத்துல க்ஷமை ஏற்பட்டாதான் பண்ண முடியும். அதனால இந்த க்ஷமாங்கிற புத்தி விசேஷத்தை பிரார்த்திக்கணும். அதனால அதுவும் புத்தி விசேஷம், பாபம்ங்கிறது ஒரு புத்தி விசேஷமா இருக்கிறபடியினால க்ஷமைங்கிற புத்தி விசேஷம் பிரார்த்திக்கப்படுறது அப்படின்னு. அதனாலதான் அசேஷதா க்ஷமஸ்வ அப்படின்னு கேட்டார். க்ஷமஸ்வ இத்தி அனேன வேத்யதே நிகிரக நிவர்த்தி ரூபோஹி பிரசாத விசேஷைஹ க்ஷமா. க்ஷமா நாம என்ன, க்ஷமஸ்வ அப்படின்னு கேட்டார். க்ஷமானா என்ன அப்படின்னா, நிகிரக நிவர்த்தி ரூபோஹி பிரசாத விசேஷா. நிகிரக நிவர்த்தி ரூபமாய் நம்ம ஈஸ்வரன் நம் விஷயத்துல வச்ச நிகிரக சங்கல்பத்துக்கு மாத்தி பிரசாத சங்கல்பம் இருக்கே, அந்த அனுகிரக சங்கல்பம் இருக்கே, அதுக்கு தான் க்ஷமான்னு பேர். நிகிரக நிவர்த்தி ரூப பிரசாத விசேஷ இக க்ஷமா. அத்த பாகவத அபச்சாரேஷு தத்விதேஷு தத் பிரதான முகே தத் பிரசாதன முகேன பகவதா பிரசாதம். இதுல ஒரு விசேஷம், எல்லா பாபங்களுக்கும் பாப கோட்டிகள் எல்லாம் கீழே சொல்லிட்டார். என்ன பகவத அகிருத்தியகரண கிருத்தியகரண பகவத அபச்சார பாகவத அபச்சார அசக்கியாபச்சார ரூப நானாவித அனந்த அபச்சாரம்னு சொல்லிட்டாரு. இதுல விசிஷ்ய ஒரு அபச்சாரம் இருக்கு, அந்த அபச்சாரத்துக்கு பாகவத அபச்சாரம்னு பேர். இந்த இது தவிர்த்த பாகவத அபச்சாரம் தவிர்த்த மிச்ச அபச்சாரங்களுக்கெல்லாம் ஈஸ்வரன்ட்டே க்ஷமை கொள்ளலாம். ஆனா பாகவதாச்சாரத்துக்கு மாத்திரம் என்ன, அந்த பாகவத நடத்துல க்ஷமை கொள்ளணும் அப்படிங்கிறது தர்மம். அது மாத்திரம் இல்ல, பாகவத பாகவதனுடைய பெருமை என்ன அப்படின்னா, ஈஸ்வரன் இடத்துல அபச்சாரப்பட்ட இந்த பாகவத அபச்சார வெத்திரிக்தமான மிச்ச அபச்சாரம், ஆனால் அகிருத்தியகரண கிருத்தியகரண பகவத அபச்சார அசக்கியாபச்சாராதிகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமும் பாகவத நடத்துல க்ஷமை கொள்ளலாம். பாகவத முன்னிட்டு க்ஷமை கொள்ளலாம். அதனாலதான் சரணாகதியில் அது பிரார்த்திக்கணும். அது மாத்திரம் இல்லை, அது அது தெரியும், அது இப்போ ஈஸ்வரன் சாட்சாத்தை சமை கொள்ளாமல் பாகவதனை முன்னிட்டு பண்ணலாம். ஆனால் பாகவத அபச்சாரத்தை ஈஸ்வரன்ட்ட பண்ண முடியும். பாகவத அபச்சாரத்தை அந்த பாகவதனிடத்தில் க்ஷமை கொள்ளணும். இது எங்கே தெரியறது அப்படின்னா, ஸ்ரீமந்த ராமாயணத்தில் பெருமாள் சுக்ரீவனுக்கு ராஜ்யாபிஷேகம் ஆகிடுறது. ராஜ்யாபிஷேகம் ஆனோன்னா வரல, இந்த வருஷ ரூது முடிஞ்சு வர திரும்பி வரேன்னு சொன்னவன் வரல. அப்ப பெருமாள் அம்சா லக்ஷ்மணனை போய் நீ போய் சொல்லிட்டு வா அப்படின்னா, மச்ச சங்குச்சித பந்தா ஏனவாலி ஹதோகதா அப்படின்னு போய் சொன்னான். அப்ப வாலி போன வழி இன்னும் அடபடலடா அப்படின்னு போய் சொன்னான். சொன்னோன்னா அந்தரேன அஞ்சலிம்பத்வா ராகவசிய பிரசாதனா லக்ஷ்மணசிய பிரசாதனாதான் உள்ள இருந்து கையை கோப்பின்னு போடான்னு ஹனுமான் அனுப்பினான். தாரம் முன்னாடி வந்தா க்ஷமா இது பண்ணிண்டா லக்ஷ்மணனுடைய கோபம் தெரிஞ்சுது. எல்லாரும் கிளம்பி பெருமாள் இருக்கக்கூடிய அந்த குகைக்கு போனான். போறச்சே இந்த லக்ஷ்மணாழ்வான் பிரார்த்திச்சான். என்ன பிரார்த்திச்சான் அப்படின்னா, மயா அத்தம் பருஷான்யுக்தா, உன்னிடத்துல நான் பருஷ வாக்கிய பிரதானம் பண்ணிட்டேன். பெருமாள் பெருமாளுடைய சீற்றத்தினால சொல்றார். என்ன சொல்றார், என்ன நச்ச சங்குச்சி தப்பந்தா ஏனவாலி ஹதோகதான்னு சொன்னது பெருமாளுடைய விரக தாபத்தினால சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தையை நான் உன்னிடத்துல நான் பிரயோகிச்சிருக்க கூடாது. பெருமாளுக்கு அந்த தாபம் இருந்தது, அதனால பெருமாள் சொன்னார். ஆனால் நான் அந்த வார்த்தையை பிரயோகிக்கிறதுக்கு நான் யாரு, நான் உன்னிடத்துல சொன்னேன். அதனால சங்குச்சி தப்பந்தா ஏனவாலி ஹதோகதான்னு பிரார்த்திச்ச ஒன்றத்தில் அபச்சாரப்பட்டேனே, மயாத்தம் பரிஷாணி உக்தா தச்சத்துவம் சந்துமருகசி, அவைகளை நீர் க்ஷமிக்க வேணும் அப்படின்னு சுக்ரீவனிடத்துல லக்ஷ்மணன் பிரார்த்திச்சான். அப்போ இப்படி இப்போ ஒரு பாகவதனிடத்தில் அபச்சாரப்பட்டா அந்த அபச்சாரத்தை அந்த பாகவதனிடத்திலே போக்கணும். அவனிடத்துல அவனுடைய பிரசாதன துவாரா தான் ஈஸ்வர பிரசாதனம் இருக்குங்கிற ரகசியத்தை அங்கே காமிச்சார் ஸ்ரீமத் ராமாயணத்தில். அதுதான் அங்கேயும் காமிக்கிறார். ஏன்னா பாகவத அபச்சாரம் மாத்திரம் விசேஷம் எப்படி இருக்கு, பகவான் சாட்சாத்தா பிரசாதனம் இல்லை, பாகவத முகேன பிரசாதனம் அப்படின்னு. மயாத்வம் பருஷான்யுக்தா தச்சத்வம் சந்துமர்ஹசி இது நியாயாத் தத் விதிதேஷ அவ்யவதானேன ரகசிய பிராயச்சித்த நியாயாத். சரி, அத்த பகவத அபச்சாரேஷு தத் அபிதி விதிதேஷ தத் பிரசாதன முகேன பகவதா பிரசாதம். அப்போ பாகவத அபச்சாரத்தில் அந்த பாகவதனை சந்தோஷப்படுத்துவதன் மூலமாக பெருமாளை பிரீத்தி பண்ணணும் அப்படிங்கிற நியாயத்தை ஸ்ரீமத் ராமாயணத்தில் இப்படி காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சூர்ணிக்கையை முடித்தான். மேலே ஆரம்பித்தார், அநாதிகால பிரவருத்தம் விபரீத ஆத்ம விஷயம் கிருஷ்ண ஜெகத் விஷயஞ்ச விபரீத விருத்தம் வர்த்த அசேஷ விஷயம் அத்தியாபி வர்த்தமானம் வர்த்திஷ்யமானஞ்ச சர்வம். இதனால் இவ்வளவோ எனக்கு யாதாத்மிக் ஞானம் வந்தால் கூட
அந்த பிரம்மன் விருத்தி ஏற்பட மாட்டேங்கிறது. சமயத்தில் தேகாத்ம பிரம்மங்கள்லாம் விட மாட்டேங்கிறது. ஏதோ பெருமாளிடத்தில் ஆசிரியிக்கிறோம், பிரபத்தி பண்ணுறோம், எல்லாம் கிருத்தோபாயனாக இருந்தால் கூட கிருத்தோபாயனுக்கும் கூட இந்த விஷயங்கள் விண்ணுலா பெருமானை அழிமை செய்வாரையும் செரும் ஐம்புலனிவை மண்ணுள் என்னை பெற்றா என் செய்யா மற்றும் நீயும் விட்டால் பண்ணுளாய் கவிதன்னுளாய் பத்தியின் நுள்ளாய் என் பரமேசனே வந்தன் நெஞ்சுலாய் சொல்லுளாய் ஒன்று சொல்லாயே அப்படின்னு கேட்டேன். ஏ சுவாமி, வைகுண்டத்தில் பெருமாளை கைங்கரியம் பண்ணக்கூடிய நித்திய சூரிகளுக்கு கூட இந்த ஐந்து புலன்கள்லாம் வேலை பார்க்கறது, வெண்ணுளால் பெருமானை அடிமை செய்வாரையும் செரும் அந்த எம்பெருமானுக்கே கைங்கரியம் பண்ணின்றக்கூடிய காரிய வைகுண்டத்தில் கைங்கரியம் பண்ணின்றக்கூடியதான ஜெய விஜயாலயே செற்று அந்த ரிஷிகள்லாம் உள்ளே போகிறச்சே சனத்குமாராதிகள்லாம் போகிறச்சே நிறுத்த வச்சுது. எனக்கெல்லாம் எந்த மூலம் விண்ணுளால் பெருமானை அடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலனிவை அவள் விண்ணுளா இருக்கே அந்த கதைன்னா நீ என்ன எங்கே பெற்ற மண்ணுள் என்னை பெற்றாய் மண்ணுள் என்னை பெற்றாய். அப்போ விண்ணுளா இருக்கிறவருக்கே அந்த கதைன்னா எனக்கு என்ன கைமுத்திக்க நியாயம் அப்படின்னா என்ன பண்ண முடியும், என் செய்யா மற்றும் நீயும் விட்டார் நீ கை விட்டுட்டியானா நான் என்ன பண்ண முடியும், பண்ணுளாய் கவிதன் நூலாய் பத்தியன் நூலாய் என் பரமேசனே வந்தன் நெஞ்சுளாய் சொல்லுளாய் ஒன்று சொல்லாயே அப்படின்னு பிரார்த்திச்சாரோ இல்லையோ. அப்போ நமக்கு இங்கே என்னதான் திருதகிருத்தியனாக இருந்தால் கூட பாபம் என்ன பண்ணோம், நமக்கு நம்மளுடையதான கர்மா என்ன பண்ணோம், நமக்கு தேகாத்ம பிரமாதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம், இப்போ அதெல்லாமும் போக்கணும்னு பிரார்த்திக்கிறார். ஏவம் நிஷித்தக்ஷமா பிரார்த்தித்தா, ஏவம் ஏதாவத் பர்யந்தம் மனோவாக்காயி ஆரம்பித்து க்ஷமஸ்வ பர்யந்தமான அந்த சூர்ணிக்கையில் நிஷித்தங்கள்லாம் பிரார்த்தி போக்கணும்னு பிரார்த்திச்சேன். எனக்கு இதெல்லாம் நிஷித்தம் ஒன்று அடையிறதுக்கு விரோதியாக இருக்குது, இதெல்லாம் போக்கணும்னு நிஷித்த விஷயங்களில் க்ஷமாவை பிரார்த்திச்சார். அத சஹேதுக காமியக்ஷமா பிரார்த்தையதே, இங்கே சஹேதுகமான காமியக்ஷமம், சஹேதுகமான காமியக்ஷமைனா என்ன அப்படின்னா ஒரு காரணத்தை கொண்டு ஒரு காமியத்தில் ஆசை, ஒரு காரியத்தை செய்யணும் ஒரு காமியமான லௌகிகமான லோகாயத்தமான ஆசைக்கு காமியம்னு பேர். இப்போ இங்கே நிறையா சமிருத்தியாக ஒரு நான் வீடு வாங்கணும் இல்லை ஒரு கார் வாங்கணும் ஒரு இது பண்ணணும் பணம் சேர்க்கணும்னு நினச்சான்னா இதுக்கு காமியம்னு பேர். பகவானோடைய பகவானுடையதான பிராப்தி தவிர மிச்ச ஆசைகளுக்கெல்லாம் காமியம்னு பேர். சரி, இந்த காமிய க்ஷமா இருக்கு, காமிய விஷயத்தில் ஆசைப்படலாம் இல்லை, பாபம் பண்ண வேண்டாம், அதான் நிஷித்தமான காரியங்களை பண்ண வேண்டாம், எனக்கு கிடைக்கிறதான புருஷார்த்தம் தானே, தர்மார்த்த காமாதிகளாகவும் புருஷார்த்தம் தானே, அதனால எனக்கு ஐஸ்வர்யத்தை ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டால் அதுவும் தப்பு. அந்த க்ஷமையை பிரார்த்திக்கிறதுக்காக அடுத்த சூர்ணிக்கை வந்தது. அத சஹேதுக காமிய க்ஷமா பிரார்த்தையதே, இது சஹேதுக காமியம் அப்படின்னா ஒரு காரணத்தினால இந்த காமியமான பலன்களை அடைய போகிறோம், ஒரு காரணத்தை கொண்டு இந்த காமிய பலன்களை அடைய போகிறோம் பிரார்த்தகிறது. அதுதான் அனாதிகாலேதி, அந்த அனாதிகால பிரவருத்தம் விபரீத ஞானம் ஆத்ம விஷயம். ஏன்னா விபரீத ஞானம் என்ன, விபரீத ஞானம் யாதாத்ம ஞானம் இல்லை, யாதாத்ம ஞானமாக இருந்தால் என்னவா இருந்திருக்கும், நான் எம்பெருமானுக்கு சேஷபூதம், நான் உனக்கு கைங்கரியம் பண்ணுறது என்னுடைய சொரூபம் அப்படின்னு இருந்திருக்கும். ஆனா எனக்கு அனாதி கர்ம வாசனையினால என்ன ஏற்பட்டதுக்கு விபரீத ஞானம், விபரீத ஞானம் ஏற்பட்டு போயிடுது, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா பிரமிச்சுட்டு துக்கம் ஏற்பட்டு போயிடுது. அது விபரீத ஞானம், எந்த விஷயத்துல விபரீத ஞானம், ஆத்ம விஷயத்துல விபரீத ஞானம். என்ன, என்னுடைய சரீரமே ஆத்மா, நான் சுதந்திரன், எனக்கு சுவாமி இல்லை இப்படிங்கிற புத்தியெல்லாம் ஏற்பட்டதோ இல்லையோ, இதுக்கெல்லாம் ஆத்ம விஷயகமான விபரீத ஞானம்னு அர்த்தம். நித்யா விபரீத ஞானம்னா ஞானத்துக்கு மூணு தோஷம் உண்டு, சம்சயம் அந்நதா ஜானம் விபரீத ஜானம். விபரீத ஜானம்னா ஒரு வஸ்து இருக்கு இன்னொரு வஸ்துவை கிரகிச்சா அது விபரீத ஜானம். ரெண்டு வஸ்துக்கள் இருக்கு, ரெண்டு வஸ்துக்களுக்குள்ள ஏதாவது ஒரு சமானமான ஒரு தர்மம் இருக்கு, பொதுவான தர்மம் இருக்கு. அப்ப பொதுவான தர்மம், பொதுவான தர்மம் தர்மம்னா தன்மைன்னு அர்த்தம், பொதுவான தன்மையை இருக்கக்கூடிய ரெண்டு பொருள்களுக்குள்ள ஒரு புத்தி மாறாட்டம் ஏற்பட்டதுன்னா அதுக்கு சம்சயம்னு பேர். இருட்டில் போகிறான், பாம்பை பார்த்து கயிறை பார்த்து பாம்புன்னு பிரமிக்கிறான், இதுக்கு சம்சயம்னு பேர். அப்போ கயிறுக்கும் பாம்புக்கும் என்ன சாமியம் இருக்கணும், ஆகார வடிவத்தில் சாமியம் இருக்கணும், ஒரு தூணை பார்த்து பாம்புன்னு பிரமிக்க போகிறது கிடையாது. அப்போ உருவ ஏதாவது ஒரு அம்சத்தில் ஒத்து ஒப்புமை இருக்கக்கூடிய ரெண்டு பொருள்களுக்குள்ள புத்தி மாறாட்டம் ஏற்பட்டதுனால தான் சம்சயம் ஏற்படும். அன்னிதா ஞானம்னா ஒரு வஸ்துவை கிரகிக்கிறச்ச அந்த வஸ்துவனுடைய தன்மையோடு சேர்த்து தான் கிரகிக்கப்படும். இப்போ கருப்பு குடம்னா அந்த கருப்பை தனியாக கிரகிக்க போகிறது இல்லை, கருப்பு குடம் ரெண்டையும் சேர்த்து தான் கிரகிக்க போகிறோம். அப்போ ஒன்றை சரியாக கிரகிச்சப்போ குடம்ங்கிறத சரியாக கிரகிச்சிட்டான், மஞ்சக்காமாலக்காரன் சங்கை பார்க்குறான், சங்கை பார்த்தோன்னா மஞ்சள் சங்குங்கிறான்,
அவன் கிரகிச்ச விஷயம் சங்குங்கிறது சரி, ஆனால் சங்குடைய நிறமாகிற வெண்மையானது மஞ்சளா அவனுடைய கண்ணர் கூடிய தோஷத்தினால மஞ்சளா கிரகிக்கப்படுறது. இதுக்கு அன்னிதா ஜானம்னு பேர். விபரீத ஜானம்னா அந்த வஸ்துவையே மாத்தி கிரகிக்கிறது. எப்படின்னா சுப்திகாயாம் இதம் ரஜதம் அப்படின்போ. சுப்திகைன்னா கிழிஞ்சல், கிழிஞ்சலோட உள்பாகம் வந்து வெள்ளி மாதிரி பளபளப்பா இருக்கும். வெயிலில் போயிருந்துக்கா கடல்கரையில் அந்த கிழிஞ்சல் கிடக்கு, உடஞ்சி கிடக்கு, அதை உள்பாகம் பளபளப்பா இருக்கும் இல்லையோ, பளபளப்பா இருக்க சரி வெள்ளின்னு எடுத்துடுறோம். கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் இது கிழிஞ்சல்னு தெரியுது. அப்போ முத முதல்ல பார்க்கறச்சே இவனுக்கு அறிவு, ஏன்னா எடுக்க எப்போ பிரவர்த்திக்க போகிறான், வெள்ளிங்கிற அறிவு ஏற்பட்டதுனால தான் அதை எடுக்கணுங்கிற பிரவர்த்திக்க போகிறான். அது கிழிஞ்சல்னு தெரிஞ்சுனா யார் எடுக்க போகிறான் அதை? அப்போ சுப்திகாய அந்த சுப்திகையில் அதாவது கிழிஞ்சலில் வெள்ளிங்கிற அறிவு ஏற்படுறது, இதுக்கு விபரீத ஜானம்னு பேர். அப்போ அங்கே அவனுக்கு கிழிஞ்சல்ங்கிற அறிவே இல்லை, கிழிஞ்சல்ங்கிற அறிவு காலாந்தரத்தில் ஏற்படுறது. இவன் கையில் எடுத்த உத்தர க்ஷணத்தில் தான் இது கிழிஞ்சல் இது வெள்ளி இல்லை அப்படிங்கிற அறிவு ஏற்பட போகிறது. ஆனால் முத முதல்ல பார்க்கறச்சே அவனுக்கு என்ன ஏற்படுறது, வெள்ளிங்கிற அறிவு ஏற்படுறது, இதுக்கு விபரீத ஜானம்னு பேர். அப்போ ஒரு வஸ்துவை இன்னொரு வஸ்துவை கிரகிக்கிறதுக்கு பேர் விபரீத ஜானம்னு பேர். இந்த ஆத்மா என்னம்மா சம்சயத்தில் ரெண்டு வஸ்து வேணும், விபரீத விஷயத்த ஒன்று இருந்தால் போதும். எப்படி வித்தியாசம் தான் இருக்க முடியாது? அந்த கயரை பார்த்து பாம்புன்னு சொல்ல இல்லையா, கயருக்கும் பாம்புக்கும் எப்போ சொல்ல போறேன்? கயருக்கு இந்த கயரை பார்த்து பாம்புன்னு எப்போ பிரமிக்க போறேன்? ஆகார சாமியம் இருக்கணுமோ இல்லையா, ரெண்டு வஸ்து தேவையா போறது எப்ப? சரி வெள்ளி எப்ப தெரியுது? வாஸ்தவமா இல்லைன்னு சொல்லல, பாம்பு எல்லா இடத்துலயும் கயிறு பாம்பா தெரியல. இப்ப கிழிஞ்சல் வந்து எடுக்கிறச்சே அவனுக்கு வந்து எடுக்கிற காலத்துல சம காலத்துல ஞான உற்பத்தி ஆகிற காலத்துல வெள்ளிங்கிற ஞானம் ஏற்பட்டு போயிடுறது. அது வந்து அப்ப இது காலாந்திரத்துல இந்த பிரம நிவர்த்தியா வாஸ்தவம் தான், காலாந்திரத்துல இந்த பிரமம் நிவர்த்தியாது. ஆனா இதுக்கு வந்து ரெண்டு இது ஒண்டி காரணம் இல்லை, இதுக்கெல்லாம் சாமக்ரி விசேஷம்னு உண்டு. சம்சயம் ஏற்படுறதுக்கு நியாய சித்தாந்தத்தில் அந்த சாமக்ரிகள்லாம் என்னன்ற, இங்கே அந்த சாமக்ரி விசேஷம்னா அவசியம் இல்லை, சமகாலத்தில் ஏற்படுறது ரெண்டு இந்த புத்தி, இந்த இந்த விஷயமே மறைஞ்சு போய் ஏற்படுறது. அப்படி ஏற்பட்டதுனா தான் அது வந்து சம்சயமா இருக்க விபரீத ஜானமா இருக்க முடியும். அந்த அந்த ரஜத ஜானம் போய் பாத்திய பாதக ஜானம்னு பேர், ரஜத ஜானம் போய் அதில் வந்து சுப்திகா ஜானம் ஏற்படணும். இந்த சுப்திகா ஜானம் காலாந்திரம், காலாந்திர பாவி தான் அந்த சுப்திகா ஜானம். ஆனால் இவனுக்கு ஞானம் இளம் பிரதமத்தக ஞானம் உண்டாகக்கூடிய காலத்தில் இவனுக்கு சுப்திகைங்கிற ஞானமே இல்லை, அது விபரீதமான ஞானம் இருக்குது. அங்கேயும் விபரீதமாக இருக்குது. அந்த விபரீதத்துக்கு காரணம் திமிரங்கிற சிறு உபாதி, இருட்டுங்கிற உபாதியினால். இங்கே அந்த இருட்டுங்கிற உபாதி இல்லை, அங்கே அந்த உபாதி தூஷிதமாக இருந்து ரெண்டு வஸ்துக்களுக்குள்ளே ஏற்பட்டதுனா சம்சயம். இங்கே இந்த இருட்டுங்கிற உபாதி இல்லை, வெளிச்சம்தான். வெளிச்சமாக இருக்கிறச்சே இவனுக்கு சட்டுன்னு பார்க்குறச்சே வெள்ளியாக தெரியுது. அதே உத்தர காலாந்தரத்தில் அது கிழிஞ்சலும் கையில் எடுத்தனோடனே கிழிஞ்சலும் தெரிஞ்சுக்கிறான். அப்போ இந்த விபரீத ஞானத்துக்கும் சம்சயத்துக்கும் இதுதான் வித்தியாசம். அங்கே அந்த சாமக்ரி அதுக்கு பேர் ஆமாம், அங்கே சாமக்ரிங்கிற ஒன்று தேவை. இங்கே இந்த சாமக்ரி ஒரே சமகாலத்தில் சாமக்ரி இங்கே தேவையில்லை, அது காசு. காணல் நீர் கூட சொல்லலாம், அதுவும் கூட விபரீத ஞானத்துல தான் வரும். கிட்டக்க போய் பார்த்தா ஒண்ணும் இருக்காது இல்லையா? சரி, ஏவம் நிஷித்தக்ஷமா பிரார்த்தித்தா அத்த சஹேதுக காமியக்ஷமா பிரார்த்தகத்தை அநாதி காலேதி. சுத்ர புருஷார்த்த காமனையா விபரீத ஞான சாபேட்சியத்தையா சாபேட்சத்தையா அபச்சாராணாமிவ சாஸ்திரார்த்த ஞானபூர்வக காமியானாமப்பி மாத்திரையா பிராந்தி ஹேதுகத்துவம் வெஞ்சயித்து மிக விசேஷோ விபரீத ஜானஸ சகோக்தி. ஏன் இங்கே விபரீத ஜானம்னு சொன்னார்? என்ன அனாதிகால பிரவருத்தம் விபரீத ஜானம்னு எதுக்கு சொன்னார்னு கேட்டதுக்கு சொன்னார், சுத்ர புருஷார்த்த காமனையா, அல்பமான புருஷார்த்தம், அந்த புருஷார்த்தத்துக்கு ஒரு அவர் கர்மாவை பண்ணுறான். சுத்ர புருஷார்த்த காமனையா விபரீத ஞான சாபேட்சியா அபச்சாராணாமிவ, விபரீதமான ஞானம்,
விபரீத ஞானம்னா என்ன, இது இல்லை நமக்கு நமக்கு எது பிராப்தம் இல்லையோ அப்பிராப்தமான விஷயத்தில் ஆசைப்படுறதுக்கு விபரீதம்னு பேர். எது நமக்கு கிடையாதோ அது கிடைக்காத விஷயத்துக்கு போய் ஆசைப்படுறது, அதுக்கு வேண்டிய காரியங்களை பண்ணுறதுக்கு விபரீதம்னு பேர். சரி, விபரீத ஞான சாபேட்சையா அபச்சாராணாம் இவ, இதுவும் ஒரு அபச்சார கோஷ்டியில் நமக்கு சொரூபம் இல்லாத விஷயத்தை போய் தேடி அலைஞ்சோம்னா அபச்சாராணாம் இவ சாஸ்திரா சாஸ்திரார்த்த ஞானபூர்வக காமியானாம் அப்படி மாத்திரையா. இந்த காமியங்கள் சாஸ்திரங்கள் தானே காமிச்சிருக்கு, சாஸ்திரம் தான் காமியம் காமியஷ்டிகளில் யாகங்களில் சொல்லிடுவர். மௌத்கம் சருண் நர்மபேட்சிய காமஹா அப்படின்னு இருக்கு, வாயம் யக்னி ஸ்வேதமால வேதா தூதி காமோ யஜேதா, இப்படிலாம் நிறையா யாகங்கள் வாக்கியங்கள் ஸ்ருதி வாக்கியங்களே இருக்கு. மௌத்கம் சருண் நர்மபேத் அப்படின்னா யார் ஐஸ்வர்யத்தை ஆசைப்படுறானா அவன் வந்து மௌத்கம் சருண் நர்மபேத் பயத்தம்பருப்பா சருவலத்தை போட்டு பொங்கல் பண்ணி ஹோமம் பண்ணுன்ற மௌத்கம் சருண் நர்மபேத் ஸ்ரீய காமஹா அப்படின்னு இருக்கு. சரி, இன்னொரு இடத்துல இந்த ஏஷ்டி வாயுவியஷ்டியில் வாயுவியக்கு ஸ்வேதமால பேதா வெள்ளா பசுவை கொண்டு வந்து ஆலம்பனம் பண்ணணும், எதுக்கு அப்படின்னா பூதி காமஹா ஐஸ்வர்யத்தை காமனையாக இருக்கிறவன் இது மாதிரி பண்ணுன்னு காமிய எஷ்டிகள்னு தனியாக ஒரு எஷ்டியை எஷ்டி பிரகரணங்களை படிச்சது. இப்போ இந்த காமிய எஷ்டி சாஸ்திரம் தானே சொல்லி கொடுக்குறது அப்படி கேட்டுண்டு, அதான் சொன்னார் சாஸ்திரார்த்த ஞானபூர்வக காமியானாமபி, சாஸ்திரார்த்தத்தில் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு சாஸ்திர நிஷித்தமான காமியங்கள் இருக்கட்டும், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு அதுக்கு உபாயங்கள் காட்டப்பட்ட காமியங்கள் இருக்கு. சாஸ்திரார்த்த ஞானபூர்வக காமியானாம் அப்படி மாத்திரைய பிராந்தி ஹேதுகத்துவம், அந்த காமியமும் கூட பிராந்தி ஹேது தான், என்னமோ இதுதான் நமக்கு நிலைக்க போகிறதா அப்படிங்கிற புத்தி இல்லாமல் பண்ணுற பிராந்தி ஹேதுகத்துவம் வெஞ்சயித்தும். அப்போ அசாஸ்திரியமான விபரீதமான அசாஸ்திரியமான காமியனையோடு பண்ணக்கூடிய விஷயத்தை விடுவோம், சாஸ்திரியமாக சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கப்பட்ட சாஸ்திரங்களை காட்டப்பட்ட உபாயங்களை கொண்டு காமியமான புருஷார்த்தங்களோட அடையிறது ஆசை இருக்கு, இதுவுமே பிராந்தி மூலம். ஏன்னா பெருமாளோடைய கைங்கரியந்தான் சுரூப பிராப்தமாக இருக்க, அதை விட்டு அல்லாத விஷயங்களை புருஷார்த்தமாக பிரமிக்கிறது இருக்கு, அது பிராந்தி மூலம்னு சொன்னோம். இப்போ எதுக்கு அதை சொல்லணும், இது பிராந்தி மூலமும் இல்லையோ அப்படின்னா வேதம் சொல்லியிருக்கப்படாதா இல்லையா அப்படி கேட்டால், வேதத்தில் லோஹிதோஷ்ணீஷ பிரச்சரந்தி அப்படின்னு அந்த யாகம் சேனயாகம்னு ஒரு யாகம். இந்த சேனயாகம்னா இன்றைக்கி இந்த மந்திரவாதிகள்லாம் அந்த புள்ளி சோனியை வைக்கிறதெல்லாம் சொல்லாலும் இல்லையோ அது மாதிரி ஒரு யாகத்தை இப்போ இந்த இதுக்கு ஆபிசார யாகம்னு பேர். இந்த யாகத்தை பண்ணுன்னு விதிச்சது பிராமணனுக்கு, லோஹிதோஷ்ணீஷ பிரச்சரந்தின்னு கையில் தலையில் சவப்பு முண்டாசு கட்டின்னு இந்த யாகத்தை பண்ணணும். காரீரி எஷ்டின்னு ஒரு எஷ்டி இருக்குது, அந்த எஷ்டினா கருப்பு வேஷ்டி கட்டின்னு பண்ணணும் அந்த யாகத்தை, இப்படிலாம் விதிச்சிருக்கு. ஏன்னா மழை வரணும்னா கருப்பு வேஷ்டி கட்டினு யாகத்தை பண்ணுன்னு இருக்கு. இந்த ஆபிசார யாகத்தை சேனை இந்த சேனை யாகத்தை பண்ணுறச்ச இந்த மாதிரி ராஜாக்களுக்கு பண்ணி வைக்கணும். பிராமணன் ஒரு பெரிய தேசத்தை படையெடுத்து வந்துட்டான்னா அப்போ இந்த சேனை யாகத்தை பண்ணி வைக்கணும்னு ராஜாக்களுக்கு, அடுத்த விரோதிகளுக்கு நாசத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த யாகங்கள்லாம் பண்ணணும். அப்போ இது சாஸ்திரம் விதிச்சதே தப்பு இல்லையோ அப்படின்னு கேட்டால், கேட்டுண்ட சேனை யாகங்கள்லாம் எப்படி சாஸ்திரியமாகும் அப்படின்னு கேட்டுண்டு, நீ இந்த யாகத்தை பண்ணால் விரோதி நாசத்தை பார்க்குற அப்போ என்ன ஏற்படும் அப்படின்னா, இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மாக்கள் மேலே ஒரு பிரத்யம் ஏற்படும், ஒரு விஸ்வாசம் ஏற்படும். இந்த கர்மாவை பண்ணோம், இந்த சேனை யாகத்தை பண்ணோம், விரோதி நாசத்தை பார்த்தோம் அப்படின்னா வேதம் மோட்சத்துக்கு வழி சொல்கிறது, அதை பண்ணால் மோட்ச நிச்சயம். ஏன்னா இப்போ அதிருஷ்ட பலத்தை காமிச்சு அதிர்ஷ்ட விஷயத்தை எடுத்து காமிக்கணும், அதுக்காக சொல்லித்தே தவிர நீ பண்ணணுங்கிறதுக்காக சொல்ல வந்ததில்ல. அதெல்லாம் அர்த்தவாதம், அர்த்தவாதம்னா விளம்பரம், அர்த்தவாத வாக்கியங்களாக வச்சுக்கணுமே தவிர அதனால் நான் சேனையாகம் பண்ணுவேன்னு கிளம்பக்கூடாது. பண்ணால் அதுக்குடைய பலன் நேராக அனுபவிக்கலாம், பார்க்குறோம் கண்ணுக்கு நேராக அதோட பலன் தெரியுது. அப்போ சாஸ்திரத்தை சொல்லப்பட்ட ஒரு கர்மாவை அனுஷ்டானம் பண்ணால் அதோட பலனை நேராக பார்க்குறோம் இல்லையோ, அது மாதிரி அபரோக்ஷ விஷயத்தில் கண்ணுக்கு விஷயமாகாத இந்திரியங்களுக்கு விஷயமாகாத விஷயமாக இருக்கக்கூடிய மோட்ச விஷயங்களை சாஸ்திரம் இப்படி பண்ணு இப்படி பக்தி யோகத்தை பண்ணு இல்லை பிரபத்தியை பண்ணுன்னு விதிக்கிறச்ச அவனுக்கு எங்கேருந்து சுவாமி பலன் கிடைக்குன்னா பாரு, இந்த சேனையாகம் பண்ணால் யாகங்கத்தில் வந்து பலன் கிடைக்கிறது. அது மாதிரி இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பிரத்யேகம் ஏற்படணுங்கிறதுக்காக சொல்லப்பட்டது அந்த சேனையாகாதிகள் தான் சொன்னார். அதனால் பிராந்தி ஹேதுகத்துவம் வெஞ்சயித்தும், அப்போ சாஸ்திரியமான கர்மாவாக இருந்தாலும் அந்த கர்மா நம்மளுடைய புருஷார்த்தத்துக்கு விரோதம்,
நமக்கு புருஷார்த்தம் எது அப்படின்னா பகவத் பிராப்தி ஒன்று தான் புருஷார்த்தம். அதுக்கு விரோதியான படிக்கினாலே அது எல்லாத்தையும் சொல்லணுங்கிறதுக்காக ஆரம்பித்தார். வெந்தயது விசேஷா விபரீத ஞானச சகோக்தி, விபரீத ஞானம் ஏற்படுறது. அப்போ நமக்கு என்ன ஞானம் ஏற்படணும், பகவானுடைய பிரீத்திக்கான கர்மாக்களை பண்ணணும், அந்த கர்மாக்களால் பகவானை ஆராதனை பண்ணணுங்கிற புத்தி ஏற்படணுமே தவிர, அதை விட்டு நம்ம பண்ணக்கூடிய கர்மாவினுடைய பலன் பகவத் பிரீத்திங்கிற ஒரு பலனை உண்டி உத்தேசம் பண்ணி பண்ணணுமே தவிர, நம்ம பண்ணுறது எனக்கு பசுகாமோ எதேதா, எனக்கு பைய நிறைய பசுக்கள் வேணும் அப்படிங்கிறதுனாலையோ இல்லை ஐஸ்வர்யம் வேணுங்கிறதுனாலயோ கர்மா பண்ணேன்னா அதுவும் விபரீத ஞானத்துக்குள்ளே சேரும். இந்த விபரீத ஞானம் கர்ம வாசனையா ஏற்படுறது. அதனால அனாதிகால பிரவருத்த பிரவருத்தம் விபரீத ஞானம் அப்படின்னு சொல்றோம். விசேஷோ சகோக்தி யதாவஸ்தித விஷய விருத்த ஆகார அவகாஹி ஞான மிக விபரீத ஞானம். யதாவஸ்தித விஷய விபரீத ஞானம்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டு அது சொன்னார். யதாவஸ்தித விஷய விருத்தாக்காரம், யதாவஸ்திதமான விஷயத்துக்கு, யதாவஸ்திதம்னா உண்மையான விஷயம்னு அர்த்தம், உண்மையான பலனுக்கு விருத்தமான ஆகாரங்களை சொல்லித்துனா அதுக்கு விபரீதம்னு பேர். யதாவஸ்தித விஷய விருத்த ஆகார அவகாஹி ஞானம், அந்த விருத்த ஆகாரமான புருஷார்த்தத்தில் அவகாஹி ஞானமா ஆழ்ந்த ஞானம் இருக்கு, அந்த ஞானத்துக்கு தான் என்னன்னு பேரு விபரீத ஞானம்னு பேரு. தச்சாத்திர யோ நிதா சந்தம் ஆத்மானம் வித்யாதிபிஹி ருக்தா யோக்மா யோ யா அந்யதா சந்தம் ஆத்மானம் அந்யதா மன்யதே, தன்னுடைய ஆத்மாவை எம்பெருமானுக்கு சேஷபூதனான ஆத்மாவை அந்யதா இன்னொன்னாக நினைக்கிறானோ இல்லையோ அதுக்கு தான் விபரீத ஞானம்னு பேர். இத்தியாதிபிஹி ருக்தா சுவாத்மனா ஜகதா சுவனிஷ்ட ஸ்வதந்திரத்வ ஸ்வசேஷத்வ பகவத் அந்யநிஷ்டத்வாதி பிரம இத்தியபிப்பிராயேன ஆத்ம விஷயம் கிருஷ்ண ஜெகத் விஷயம் சேதி. அதுக்காக தான் என்ன சொன்னார், இதெல்லாம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, சுவாத்மனா ஜகதஸ்ச, தம்புடைய ஆத்மா இந்த ஜகத், ஜகத்துனா சதா அச்சேதனம்னு அர்த்தம். ஆனால் ஜகத்துங்கிற சப்தத்துக்கே என்ன அர்த்தம்னா, ஜகத்துனா சேதனா சேதனாத்மகம் ஜகத், சேதனத்தையும் அச்சேதனத்தையும் உள்ளடக்கினதுக்கு தான் ஜெகத்துன்னு பேர். இங்கே ஆத்ம விஷயம் கிருஷ்ண ஜெகத் விஷயம்னு எடுத்துருக்கிறதுனால இங்கே ஜெகத் சப்தத்துக்கு அச்சேதனம்னு அர்த்தம். சுவாத்மனஹா ஆத்மஸ்வரூபம், அதுக்கு மேலே ஜெகத்து, ஜெகத்துனா அச்சேதனம்னு அர்த்தம். சுவாத்மனஹா ஜெகதஸ்ச ஸ்வநிஷ்ட ஸ்வதந்திர ஸ்வசேஷத்வ பகவத் அந்யநிஷ்டத்வாதி பிரமஹ. என்ன இதுக்கு எப்படி இருக்கு, ஜகதச்ச சொனிஷ்ட, அதாவது அதனுடைய நிஷ்டையில் நிற்கிறது எல்லாம் யதாயத்தமாக இருக்கு அப்படின்னா, ஈஸ்வர பராத் தச்சுதேகே அப்படின்னு ஒரு சூத்திரம், அந்த சூத்திரத்தில் எல்லாம் பராத், எல்லாம் ஈஸ்வரனுடைய சங்கல்பாதீனமாக தான் சேதனா சேதனங்களுடைய ஸ்வரூப ஸ்திதி பிரவருத்திகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சாதிச்சிருக்கேன். அப்படி இருக்கச்ச இந்த ஜகத்தினுடையதான நிஷ்டையோ என்னுடையதான நிஷ்டையோ எப்படி இருக்கு, சுனிஷ்ட, என்னுடைய இஷ்டமா சுவாதந்திரமா இருக்கு. சுனிஷ்ட சுனிஷ்டத்துவ ஸ்வதந்திரத்துவ சுதந்திரமா இருக்கு, சுசேஷத்துவ சுசே எனக்கு சேஷமா இருக்கு, நானும் ஈஸ்வரனுக்கு சேஷமா இருக்கேங்கிற புத்தி இல்லாம இந்த அச்சேதனம் எனக்கு சேஷமா இருக்கு, எனக்கு சேஷமா இருக்கு, இங்கேயும் ஈஸ்வர விஷயம் இருந்தாலும் அச்சேதனம் நமக்கு சேஷமா தான் இருக்கு. ஆனால் எப்படி இருக்கு, ஈஸ்வர பிரசாதமாக ஈஸ்வரனால் நியமிக்கப்பட்டு நமக்கு சேஷமாக இருக்கு, ஆனால் அங்கே எப்படி புத்தி ஏற்படுறது, சுதந்திரமாக எனக்கு சேஷமாக இருக்குங்கிற புத்தி. சுவசேஷத்துவ பகவத் அந்யநிஷ்டத்வாதி, நான் எம்பெருமானை தவிர்த்து எனக்கு தனியாக நிஷ்டை இருக்குது, எனக்கு சுரூபம் இருக்குங்கிற பிரமம் இருக்கு இல்லையா, இந்த பிரமங்கள் எல்லாம் இங்கே சொல்கிறது. அதுதான் ஆத்ம விஷயம் கிருஷ்ண ஜெகத் விஷயம், இந்த ஜகத்தினுடைய அனைத்து லோகங்களுடைய நிஷ்டைகளோ சொரூபமோ, நிஷ்டை நிஷ்டானாம சொரூபஸ்திதி பிரவர்த்திகள்லாம் அர்த்தம், சொரூபஸ்திதி பிரவர்த்திகள்லாம் என்னதீனமாக இருக்கு இல்லை அது அதுக்கு தனியாக இருக்கு, சாங்கியனை போல ரெண்டு தனித்தனின்னு சொல்றது, ஜகத்துன்னு ஒன்று ஜீவன்னு ஒருத்தன், ஜகத்து வேற, ஜகத்தினுடைய காரியங்களுக்கு ஜீவன் கடக கடக்க நல்லன், ஜீவனுடைய காரியத்துக்கு அந்த அச்சேதனம் கடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டான்னா அது சாங்கியனுடைய கொள்கை. இப்படி அந்நியத்தா அந்நியத்தா இருக்கிறது, சில சில பேர் இந்த சேதனத்தான் அச்சேதனங்கள்லாம் ஏற்கிறான், அப்போ சேதனாதீனமாக அச்சேதனம் இருக்குது அப்படின்னு சில பேருடைய பட்சம்.
நம்மளுடைய பட்சம் என்ன? இந்த சேதனா சேதனங்கள் ரெண்டு ஈஸ்வராதீனமாக இருக்குங்கிறது நம்மளுடைய பட்சம். மூணு பட்சம் இதில். முதல் பட்சம் என்ன? இந்த அச்சேதனம் தனி சேதனம் தனிங்கிறது. இந்த சேதனாதீனமாக அச்சேதனம் இருக்குது, இல்லை அச்சேதனாதீனமாக சேதனம் இருக்கான் அப்படியும் கொள்ளுறது. ஏன்னா இந்த பங்கு வந்த நியாயம்னு பேர். அந்த அச்சேதனத்தோட சேர்ந்து அயஸ்காந்த விற்த்தாந்தம்னு சொன்னான் சாங்கியம். அயஸ்காந்த விற்த்தாந்தம்னா இந்த மேக்னெட்டிக் போல்குள்ளே இரும்பு வந்துருத்துனா இரும்பு வந்து தன்னுடையதான தன்மையை விட்டுட்டு இரும்பு காந்தமாக மாறிட்டு இருந்தோம் இல்லையோ, அதே மாதிரி இந்த பிரகிருத்தியோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டுனா பிரகிருதி புருஷனுடைய புருஷத்துவத்தை விட்டுட்டு ஞானத்தத்தை விட்டு பிரகிருதிஜமான காரியங்களையே பண்ணிட்டு இருக்கான். அப்போ அச்சேதனத்துக்கு அதீனமாக சேதனம் ஆகிடுறான் அப்படி கொள்கையும் இருந்திருக்கு. அது மாத்திரமில்லை, எல்லாம் ஈஸ்வராதீனமாக இருக்கு நம்மளுடைய சித்தாந்தம். இத்தபிப்பிராயன ஆத்ம விஷயம் கிருஷ்ண ஜெகத் விஷயம் அப்படின்னு சொன்னான். அதனால்தான் ஆத்ம விஷயம் என்றும் கிருஷ்ண ஜெகத் ஜெகத்தினுடைய கிருஷ்ணமான ஜெகத் விஷயம்னா என்ன? பூர்ணமான ஜெகத்தினுடைய விஷயங்கள். விருத்த சப்தசிய விஷயம் விபரீத விருத்தம்னு. விருத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விருத்த சப்தசிய சாஸ்திரிய பிரசித்த பிரகர்ஷம் உபஜீவிய விபரீத விருத்தம் இது பந்தகம் காமிய கர்மோச்சதே அன்யதா பூர்வோக்தேன புனருக்தி பிரசங்காத். விருத்த சப்தசிய விருத்தம்னா என்ன அப்படின்னா, சாஸ்திரிய பிரசித்த பிரகர்ஷம் உபஜீவிய விபரீத விருத்தம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, வேதத்தில் சொல்லப்பட்டு வேதம் ரெண்டு விதத்தையும் சொல்றது. அதாவது என்ன, ஹிதமான பலத்துக்கும் சொல்றது, அஹிதமான பலத்துக்கும் சொல்றது. நான் கலஞ்சம் பக்ஷே அப்படின்னு சில விஷயங்களை நிஷேதிக்கிறது. அப்போ நிஷேதித்த விஷயத்தை பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்க போகிறது? அஹிதமான பலன் கிடைக்கும். வெங்காயம் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு வெங்காயம் சாப்பிட்டா என்ன பண்ண போகிறது? அஹிதமான பலன் கிடைக்க போகிறது. மாத்ருதேவோ பவா பித்ருதேவோ பவா அப்படின்னு சொன்னால் அது என்ன விஹிதமாக. அப்போ சாஸ்திரம் ரெண்டு முகம்தான், ஒன்றும் இதன் குருன்னு சொல்லும் இல்லைனா இதன் மா குருன்னு சொல்லும். அப்போ எது எதெல்லாம் பாப்பம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுதான் பிரமாணம்? அதர்மம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எது பிரமாணம்? எப்படி தர்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாஸ்திரம் பிரமாணமாக இருக்கோ, அதர்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சாஸ்திரம் பிரமாணம். அதான் விருத்த அப்படிங்கிற சப்தத்துக்கு சாஸ்திரிய பிரசித்த பிரசித்த பிரகர்ஷம் உபஜீவிய விபரீத விருத்தம் இது பந்தகம். அப்போ சாஸ்திரீயமான கர்மா அதில் விசிஷ்ய விபரீத விருத்தம்னு சொன்னார் இல்லையோ, இது என்ன அப்படின்னா, பந்தகம் காமிய கர்மோச்சதே. இந்த மோக்ஷ பலத்துக்கு விரோதமான காமிய கர்மாக்களை தான் சொன்னோம். ஏன்னா சொர்க்க காமோ எஜேதாங்கிறது சொர்க்க காமனுங்கிறது காமிய பலமாக இருக்கலாம், ஆனால் அது மோக்ஷத்துக்கு பிரதிபந்தகமாக போகிறதோ இல்லையோ. அதனால இந்த விபரீத விருத்தம்னு சொல்றது சாஸ்திரியமா சொல்லப்பட்ட காமிய கர்மாக்களை சொல்லிட்டு அந்நதா பூர்வோக்தேன புனருக்தி பிரசங்கா. இல்லைன்னா முன்னாடி சொன்ன கோஷ்டியிலே அதான் சேர்க்கணும், பகவத் அவசார கோஷ்டி அந்த அவசார கோஷ்டியிலே சேர்க்கிற மாதிரி. காமியச்ச விபரீத விருத்தத்துவம் சாத்விக தியாக சமதர்ஷி சமதர்ஷிதத்வாதி விசிஷ்ட ஹிததம தர்ம விபரீதத்வா. சரி சுவாமி, சாஸ்திரிய கர்மாவை தானே அனுஷ்டிக்கணும்னு சொன்னார். உங்களுடைய பிரபத்தியில் ஆனுகூல்ய சங்கல்பம்னு ஒன்றுக்குள்ள சாஸ்திரிய கர்மாக்கள்லாம் வந்துடுத்து. சாஸ்திரிய நியமனாதிகாரம்னு ஒரு அதிகாரமே போட்டிருக்கார் தேசிகன் ரகசுத்திரை சாரத்தில். என்னத்துக்காக அப்படின்னா, உத்தர கிருத்தியத்தில் இந்த சேதனன் எப்படி இருக்கணும்னு கேட்டுட்டு சாஸ்திரியமான விஷயங்களை தான் பண்ணி ஆகணும், ஒரு நாள் கூட அசாஸ்திரியமான கர்மாக்களை பண்ணுறதுக்கு இவனுக்கு பிரசக்தியே இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கிய. அப்படி இருக்கச்சே இந்த சாஸ்திரம் தானே காமியஷ்டி எல்லாம் சொல்லிட்டு, அப்ப காமியஷ்டிகள்லாம் சொன்னா எப்படி அசாஸ்திரியம், அது விபரீத விருத்தம்னு எப்படி சொல்ற அப்படின்னு கேள்வி. அதுக்கு பதில் சொல்ற என்ன, காமியசிச்ச விபரீத விருத்தம், காமியத்துக்கு எப்படி விபரீத விருத்தம்னு சொல்லுவேன், ஏன்னா அதுவும் சாஸ்திரியம் வேதம் சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டுண்டு, சாத்விக தியாக சமதரிசிதத்துவாதி விசிஷ்ட ஹிதத்தம தர்ம விபரீதத்வாத் அப்படின்னு. ஏன்னா இந்த கர்மாக்களை எப்படி பண்ண சொல்லியிருக்கு நமக்கு? சாத்திக தியாகம் பூர்வமாக பண்ண சொல்லியிருக்கு. சாத்திக தியாகம் என்ன பண்ணித்து என்ன சொல்றது? இந்த கர்மா எனக்காக இல்லை, இதனுடைய பிரதான பலி நான் இல்லை, ஈஸ்வரன் தான் பண்ணுறான், ஈஸ்வரன் பண்ணி வைக்கிறான் நான் பண்ணுறேன். சுஸ்மே சுப்ரீதையே சுயமேவ காரயதி காரிதவான் இப்படிலாம் சொல்கிறோமே, இப்படி சொல்றதுனால இவனுக்கு என்ன ஆறுது அப்படின்னா, இவனுக்கு இந்த கர்மா பண்ணாததாகவும் ஆறுது. இந்த கர்மாவுடைய பலத்தில் ஈஸ்வரனுடைய அனுகிரக ரூபமாக இந்த கர்மா நமக்கு திரும்பி வருதா. சரி,
அதான் விபரீத விரத்தம்னா என்ன? சாத்விக தியாக சமதரிஹிதத்வாதி விசிஷ்ட ஹிததவ தர்ம விபரீதம். அப்போ காமியம் பண்ணுறச்ச சாத்விக தியாகம் பண்ண போகிறது, சாத்விக தியாகம் பண்ணுறோன்னா அந்த கர்மா ஈஸ்வர அர்ப்பணமாகிட போகிறது. அப்போ எது எந்த கர்மா ஹேயம் அப்படின்னா, எது சாத்விக தியாகம் பண்ணாமல் பண்ணுறானோ, பலாபிசந்தியோட எந்த கர்மாக்கள் பண்ணப்படுறதோ அந்த கர்மாக்கள் ஹேயம். எந்த கர்மா உபாதேயம், கர்மா உபாதேயமா ஹேயமா அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டியதா தள்ள வேண்டியதான்னு கேட்டா, அத்வைதத்தில் கர்மாக்கள்லாம் தள்ள வேண்டியதுன்னு அர்த்தம் பண்ணும். அவளுடைய பட்சம் ஏன் அப்படின்னா, இந்த கர்மாக்கள்லாம் பேத ஜனகமாக இருக்கு. ஏன் கர்மா அப்படின்ட்டா மூணு விஷயம் வந்துடும். இந்த கர்மாவை செய்கிறவன் கர்த்தா ஒருத்தன் வந்துடுவான், கர்த்தா செய்யக்கூடிய கர்மான்னு ஒரு விஷயம் வந்துடும், இந்த கர்மாவனால ஆராதிக்கப்படக்கூடியவன் ஒருத்தன் வந்துடும். அப்போ மூணு விஷயத்தை ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும். மூணு விஷயத்தை ஒத்துந்தா அத்வைதம் நிற்காது. அதனால கர்மாவே வேண்டான்னு அவளுடைய பட்சம். இந்த கர்மா என்ன எடுத்த, கர்மா பேத ஜனகமாக இருக்கிறதுனால கர்மா வேண்டாம். அதனால தான் அதாதோ பிரம்ம ஜிக்யாசா இடத்துல அத்ராயம் அதசப்தா ஆனந்தர்யே பவதி அதசப்தா விரத்தசேதுபாவே அப்படின்னு ஸ்ரீபாஷ்யக்காரர் அதசப்தத்துக்கு ஆனந்தர்யம்னு பொருள் சொன்னார், பிறகுன்னு அர்த்தம் சொன்னார். சங்கர பகவத்பாதர் அதே அதசப்தத்துக்கு ஆனந்தர்யம்னு அவர் பொருள் சொன்னார். ஆனா ரெண்டு பேரும் ஒரே அபிப்பிராயப்பட்டிருக்கா, என்ன அர்த்தசப்தா அத்ராயம் அதசப்தா ஆனந்தர்யே பவதி, ஆனந்தரம்ங்கிற பொருளை தான் கொடுக்கும். ஆனால் கிமனந்தரம் இப்போ அபேட்சாயாம், எதுக்கு அப்புறம்னு கேள்வி கேட்டுண்டார். பாஷிகார் என்ன சொன்னார், அதிக அதீத சாங்க சசுரஸ்த வேதஸ அதிகத கர்மனா அல்பாத்திர பலத்வாது அனந்த அக்ஷய பலத்வாச்சு ததேவ ஹேதோகோ பிரம்ம ஜாதவியம் இத்தியுக்தம் பவதி அப்படின்னு. இந்த கர்மாவை அனுட்டு எப்போ வேதாத்திய அதீத வேதஸ்ய அதீத சாங்க வேதஸ்ய அதீத சாங்க சசிரஸ்க வேதஸ்ய, வேதாத்தியனம் பண்ணணும், வேதாத்தியனம் பண்ணதுக்கப்புறம் அங்காத்தியனம் பண்ணணும், அங்காத்தியனம் பண்ணதுக்கப்புறம் உபநிஷத்துக்கள் அத்தியனம் பண்ணணும், அதோட போறாது கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணணும். கர்மாக்கள் அனுஷ்டானம் பண்ணால் என்ன தெரிஞ்சுப்பான், கர்மனா அல்ப அஸ்திர பலத்வாது உபரித்தனவாகாவசேயஸ பிரம்ம ஜானஸ்ய அனந்த அக்ஷய பலத்வாச்ச, மேலே சொல்லப்படக்கூடிய உபனிஷத்து பாகங்களில் பிரதிபாதனம் பண்ணக்கூடிய பிரம்மத்தை அறிஞ்சிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் அனந்தமாய் ஸ்திரமாக இருக்கு. கீழே கர்மாக்களில் சொல்லப்படக்கூடியதான பலன், கர்மா அனுஷ்டானம் பண்ணக்கூடியதான பலன் எப்படி அல்பமாக அஸ்திரமாக இருக்கு. இப்படி இது அல்பமாக அஸ்திரமாக இருக்குங்கிறத தெரிஞ்சிருந்தான்னா அத்ததையேவ ஹேதோகோ பிரம்ம ஜாதவியம் இத்தியுக்தம் பவதி, அதனாலேயே பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணும்னு பிரவர்த்திக்கிறான் அப்படின்னு பாஷ்யக்காரர் காமிச்சார். சங்கரர் என்ன பண்ணார், ஆனந்தர்யார்த்தம் எடுத்துக்கலாம், ஆனால் கிமனந்தரம்னா சாதன சதுஷ்டயாத் அனந்தரம் பிரம்ம விவிதிஷா அப்படின்னு. சாதன சதுஷ்டயம் நாலு விஷயம் ஏற்படணும்ப்பா, நித்யாநித்ய வஸ்து விவேகா சமதமாதி சாதன சம்பத்து இகாமுத்திர பலபோக விராகா முமுக்ஷுத்வம் அப்படின்னு நாலு விஷயம் ஏற்படும். இந்த நாலு விஷயம்தான் பூர்வ விருத்தமே தவிர கர்மாவை அனுஷ்டானம் பண்ணுறதுங்கிறது பூர்வ விருத்தம் இல்லை. அதனால்தான் அவர்கள் இந்த மீமாம்சகர்கள் சங்கர மதம், இந்த ரெண்டு பேருக்கு என்ன பேருனா பேருனா ராகு மீமாம்சகர்கள் கேது மீமாம்சகர்கள்னு பேர். ஒன்றுக்கு முண்டம் இருக்கும் தலை இருக்காது, ஒன்றுக்கு தலை இருக்காது தலை இருக்கும் உடம்பு இருக்காது. அதே மாதிரி வெப்புனிஷத் பாகத்தை மாத்திரம் ஒத்துனது சங்கர மதம், இவர்கள் ஒரு மீமாம்சகர்கள். மீமாம்ச பாட்ட பிரபாகர மதங்கள்லாம் இருக்காது, அவள் உபனிஷத் பாகத்தை ஒத்துக்கலை பூர்வ பாகத்தை ஒண்டி ஒத்துட்டான். அதனால் இவர்களுக்கு ராகு மீமாம்சகர்கள் கேது மீமாம்சகர்கள்னு பேர். ஆனால் ராமானுஜ சம்பிரதாயம் ஒண்டி தான் பூர்ணமாக எல்லா வேதங்கள், அது நம்மளுடைய சித்தாந்தம் எப்படி இருக்கு, அதான் மீமாம்சா சாஸ்திரம் அதா தௌதர்ம ஜிக்யாசா இத்தியாரப்ய அநாவிருத்தி சப்தாத் அநாவிருத்தி சப்தாத் இத்தியேவ மந்தம் சங்கதி விசேஷேன விசிஷ்ட கிரமம். மீமாம்சா சாஸ்திரமானது அதாதோ தர்ம ஜிக்யாசான்னு ஆரம்பிச்சு, ஏன்னா இங்கே பிரம்மசூத்திரத்தில் பிரம்ம ஜிக்யாசான்னு ஆரம்பிக்கிறது, ஜெய்மினியோட பூர்வ மீமாம்சா சூத்திரம் ஆரம்பிக்கிறது அதாதோ தர்ம ஜிக்யாசான், தர்ம ஜிக்யாசான்னு ஆரம்பிச்சு இந்த பிரம்மசூத்திரத்துடைய கடைசி சூத்திரமான அனாவிருத்தி சப்தத்தில் ஒரே சாஸ்திரமாக முடியறது அப்படின்னு ராமானுஜர் ஒன்று தான் அதை நிரூபிச்சிருக்கேன். நிச்சயம் எந்த சம்பிரதாயத்துலையும் யாரும் நிரூபிக்க முடியல, ஏன்னா அவாவா ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதை பின்னாடி போயிருக்கேன். வேதத்துக்கு யதார்த்தமாக அர்த்தம் சொன்னதுன்னா பாஷ்யக்காரருடைய சம்பிரதாயம் தான். சரி, எதுக்காக சொல்கிறோம், சாஸ்திரிய பிரசித்த காமியசச்ச விபரீதத்துவம், அங்கே கர்மாவை அனுஷ்டானம் பண்ணணும்னா எதுக்காகனா, எந்த கர்மா கர்மா உபாதேயமா ஹேயமானு கேட்டுண்டா கர்மா ஹேயமாகும். எப்போ இந்த பலாபிசந்தியோட பண்ணப்படக்கூடிய கர்மாக்கள்லாம் ஹேயம், அதனால கிடைக்கக்கூடிய பலம் அல்பம் அஸ்திரம்.
அதனால் அதை விட்டுட்டு ஆனந்த ஸ்திரமான பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறான். ஆனால் இதே கர்மா உபாதேயமாகவும் ஆகும். எங்க அப்படின்னா, அவித்யா மிருத்யும் தீர்த்தா வித்யா அமிர்தமஷ்ணுதே அப்படின்னு ஒரு ஸ்ருதி வாக்கியம். அவித்யாங்கிற சப்தத்துக்கு சங்கரர் ஒரு அர்த்தம் சொல்கிறார், ராமானுஜர் ஒரு அர்த்தம் சொல்கிறார். சங்கரர் என்ன சொன்னார், சதசத் அனிர்வச்சனீயம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். இது இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது, அப்படிப்பட்டது தான்ப்பா அவித்யா. இந்த அவித்யா என்ன பண்ணுது, காணாத ஒன்றை அவித்தை மூடி இகம் புறம் என்று அமைக்கும் என்பார் பரமத பங்கத்தில் தேசிகன் எடுத்தார். ஒரு பிரம பிச்சு எம்புகின்ற போகம் கழித்தவனை புத்தன் மாட்டுடன் போட்டுவோமே, இந்த புத்தங்கிற ஒரு செக்கு மாடு, அந்த மாடு சொல்கிறதே இல்லை எல்லாம் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கு, அந்த மாடோட சங்கரங்கிற மாடையும் சேர்த்து கூப்பிட்றான். போகம் கழித்தவனை புத்தன் மாட்டுடன் போட்டுவோமே அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, காணாத ஒன்றை அவித்தை மூடி இகம் பரம் என்று அமைக்கும் என்று, இல்லாத ஒரு பிரம்மம்னு ஒரு விஷத்தோ சொல்லி அது இல்லாத ஒரு அவித்தியன்னு ஒன்று மூடி அதனால ஜெகத்பாவத்தை அடையிறதுன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படி. எனக்கு இந்த அவித்யா சப்தத்துக்கு சதசத் தனிர்வச்சனை, ஏன்னா அவித்தியை ஒன்று மூடுறதுன்னு ஒத்துட்டா பிரம்மத்தை விட அது வேறானதாகிடும், அப்போ ரெண்டு என்டிட்டியை ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும், அதையும் ஒத்துக்கப்படாது. அப்போ அவித்தியன்னு ஒன்று இல்லை, ஆனால் அது மூடுறது, இல்லாத ஒன்று எப்படி மூடும் அப்படிங்கிறது கேட்குற அந்த திருவதான அனுபவத்தின்னு ஒரு அனுபவத்தி சீபாஷ்யத்தில் ஜிக்னாசார்த்திகரணத்தில், இந்த அவித்தியை பிரம்மத்தை மூடவே முடியாது முதல்ல அப்படின்னு அதில் ப்ரூவ் பண்ணுற. அதனால் நீ சொல்லக்கூடிய சித்தாந்தம் தப்பு. என்ன சித்தாந்தம், பிரம்மத்தை அவித்தியை மூடுறது ஜெகத்பாவத்தை அடையிறதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா திருவதானமே ஏற்படாது, ஏற்பட முடியாது. இல்லாத ஒரு வஸ்து இருக்கிற ஒரு வஸ்துவை மூட முடியாது அப்படின்னு அங்கே நிரூபிக்கிறார், லாஜிக்கலாக அதை ப்ரூவ் பண்ணுறார் பாஷ்யக்காரர். இருக்கட்டும், அது அவித்யா சப்தத்துக்கு அப்படி அர்த்தம் பண்ணார். நம்ம சம்பிரதாயத்தில் ராமானுஜரும் அவித்யா சப்தத்து, ஏன்னா ஸ்ருதி வாக்கியம், அவித்யா மிருத்யும் தீர்த்வா வித்யா அமிர்தம் அஸ்ருதேங்கிறது ஸ்ருதி வாக்கியம். இங்கே அவித்யா சப்தத்துக்கு அர்த்தம் சொல்லி ஆகணும். பாஷ்யக்கார அர்த்தம் சொன்னார், அவித்யானா வர்ணாசிரம கர்மாக்கள்னு அர்த்தம் பண்ண. ஏன் அப்படின்னா இன்னொரு ஸ்ருதி என்ன சொல்லியிருக்கு, யா வித்யா சா விமுக்தையே, எது வித்தியா இருக்க முடியும், எது மோட்சத்தை கொடுக்கறதோ அதுக்கு வித்யன்னு பேர். கர்மா மோட்சத்தை கொடுக்காது, அதனால கர்மாவுக்கு அவித்யன்னு பேர், அவ்வளோதான். அப்படி அர்த்தம் சொல்லிட்டேன். ஆனால் கர்மா தேவையா அப்படின்னா, பின்னாடி மூணாவது அத்தியாயத்தில் யஜ்ஞாதி ஸ்ருதேர் அஸ்வபத் அப்படின்னு ஒரு சூத்திரம் இருக்குது. எப்படி அஸ்வமானது கமன சாதனமாக இருக்கோ, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது குதிரை காரணமாக இருக்கோ, அது மாதிரி யாகங்கள் இவன் கர்மாக்கள் வர்ணாசிரம கர்மாக்கள் இவன் பண்ணி ஆகணும், இவனுக்கு மனோநைர்மல்யம் ஏற்படுறதுக்கு இது காரணமாக இருக்குது, அதனால் இது கர்மா பக்தி யோகத்துக்கு பூர்வ விருத்தமே அப்படின்னு கர்மா அவசியம் அனுஷ்டானம் பண்ணணும்னு அங்கே நிரூபிச்சிருக்கார் மூணாவது அத்தியாயத்தில். சரி, அதனால் விபரீத விருத்தம் விதி பந்தகம் காமிய கர்மோச்சது அந்நதா காமியச விபரீதத்துவம் சாத்திக தியாக உபமர்த்தித விசிஷ்ட அகித தர்ம விபரீதத்துவ. அப்போ இந்த கர்மாவை எப்படி அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுண்டா, சாத்திக தியாகம் அதனால தான் எந்த கர்மா உபாதேயமாக போகிறதுன்னா, சாத்திக தியாகத்தோட பண்ணக்கூடிய கர்மா உபாதேயம், சாத்திக தியாகம் இல்லாத கர்மா பண்ணக்கூடிய கர்மா ஹேயம். இப்படி உபாஹேய உபாதேய விபக்ஷ இப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ கர்மாவனால கர்மா சாஸ்திரமா சாஸ்திரியமா இருந்தாலும் எப்போ விபரீத விருத்தமாக போகும், அசாஸ்திரியமாக எப்போ போகும், அதில் சாத்விக தியாகத்தோட பண்ணாத கர்மாக்கள் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக இவ்வளோ சமப்படுறோம். விபரீத விருத்தேபி ஸ்வ விஷயத்தையா புத்திராதி புத்திராதி பர விஷயத்ததாச்ச தெய்வித்யம் தரிசகத்தி அசேஷ விஷயம். சரி, இந்த கர்மாவை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். எப்படின்னா இந்த விபரீதமான கர்மம், அதாவது காமியனையோடு அதாவது இது பண்ணாமல் சாத்திக தியாகத்தை பண்ணாமல் பண்ணக்கூடிய கர்மாக்கள் இருக்கு, இது இவனுக்காகவும் பண்ணலாம், சவத்தையாருக்கும் பண்ணி வைக்கலாம், புத்திராதிகளுக்கும் பண்ணி வைக்கலாம். அப்போ இது ரெண்டையுமே சொல்லுமோ இல்லையோ, அதுக்காக தான் விபரீத விருத்தேபி ஸ்வவிஷயத்தையா புத்திராதி பர விஷயத்தையாச்ச. புத்திரனுக்கு இவன் பண்ணி வைக்கிறான், என்ன இப்போ சவுளாதி சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி வைக்கிறான், ஆனால் என்ன கர்மனா சவுளையான சம்ஸ்காரன நம்ம குமாரம் சம்ஸ்கரிஷ்யாமி அப்படின்னு இவன் சங்கல்பம் பண்ணிட்டு இவன் பண்ணுறான். என் பிள்ளைய சவுளம் பண்ணி சம்ஸ்கரிக்கிறேன், என் பிள்ளைக்கு உபநயனம் பண்ணி வைக்கிறேன்னு சங்கல்பம் பண்ணி இவன் தான் ஹோமம் பண்ணுறான். யார், தகப்பன் பண்ணுறான். அப்போ சில கர்மாக்கள் பும்சவநாத சீமந்தாதி விவாகாதிகள்லாம் இவன் தனக்காகவே பண்ணிக்கிறான், சில கர்மாக்களை புத்திராதிகளுக்காக பண்ணி வைக்கிறான். இப்படி ரெண்டு காரியம் ஒரு கொல்லியோ, அதனால்தான் விபரீத விருத்தஞ்ச அசேஷ விஷயம் அப்படிங்கிற அர்த்தம். என்ன விபரீத விருத்தி விஷயத்தையா புத்திராதி பர விஷயத்தையாச்ச தைவித்யம் தரிசயத்தி அசேஷ விஷயம். அப்போ இந்த விபரீத விருத்தம் ரெண்டு பிரகாரம்,
ஒன்று தனக்காக பண்ணிக்கிறது, இன்னொன்று அடுத்தவனுக்காக பண்ணுறது. அதனால் இது ரெண்டையும் சேர்த்து சொல்லணும். அதுக்காக அசேஷ விஷயம்னு எடுத்தோம். அசேஷ விஷயம் அத்தியாபி வர்த்தமானம் வர்த்திஷ்யமானம் ச, இன்னி வரலும் நான் பண்ணிட்டு இருக்கேன், இனிமேலும் பண்ண போகிறேன்னு அர்த்தம். சத்குரு உபதேசாதிபிஹி பரோக்ஷ சம்யக் ஞானே நிஷ்பன்னேபி பாதிதானுவர்த்தி ஞானாத் நயாத்வா வாசனா நாம வாசனா ராகாதிபிஹி அனுவர்த்தமான மித்யர்த்தா. அத்தியாபி வர்த்திஷ்யமானம், அத்தியாபி வர்த்திஷ்யமானம், இதுக்கு அத்தியாபின்னு பதம் போட்டார் அப்படின்னார். நான் இவ்வளோ தூரம் தெரிஞ்சுட்டேன், உன்னிடத்த சரணாகதி பண்ணணும், பண்ணுறது தான் ஸ்வரூபம், நான் எம்பெருமானுக்கு சேஷ பூதன்னு இவ்வளவும் தெரிஞ்சுட்டேன். தெரிஞ்சிருந்தா கூட நான் இன்னும் காமியமான கர்மாக்களை ஈஸ்வர புத்தி, ஈஸ்வரனுக்கு பிரீத்திக்காக இல்லை என்னுடைய பிரீத்திக்காக பண்ணுறேங்கிற புத்தியோடு பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சத்குரு உபதேசாதிபிகி பரோக்ஷ சம்யஜானே நிஷ்பன்னேபி, பரோட்ச விஷயமான நல்ல ஞானம் ஏற்பட்டாலும் கூட பாதிதானுபிருத்தியாதினா, பாதிதானுபிருத்தின்னு ஒன்று எங்கன்னா அந்த அத்வைதத்தில் தத்துவமசிங்கிற வாக்கியத்தை எடுத்து மகா வாக்கியம் அது. இந்த பிரம்ம ஞானம் எதனால் போடுறது, வாக்கியஜன்ய ஞானத்தினால பிரம்மம் இவனுக்கு வந்து மோட்சம் ஜீவன் முக்தி ஏற்படுறதுன்னு அவள் சொன்னான். எந்த ஜீவன் முக்தி, நீ ஏ பிரம்மம்னு தெரிஞ்சுக்கிறதுனால ஏற்படுறது. இதுக்கு தான் கேட்டார் சிவாஷத்தை, நனு தசமஸ்தமசி இத்தியாதி நியாயனன்னு ஒரு கதை எடுக்கிறேன். இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பரமார்த்த குரு கதை இருக்கும் இல்லையோ, அதில் பத்து ஆச்சாரியன் சிஷ்யன் எல்லாம் சேர்ந்துன்னா சேர்ந்து நதியை கடக்க போச்சு, நதியை கடந்தால் நதியில் தூங்கிட்டு இருக்கா முழிச்சுட்டு இருக்கான்னு பாருடான்னா, வர கொள்ளிக்கட்டையை வச்சு பார்த்தான், ஜலம் சத்தம் கேட்டுது, சரி தான் நதி முழிச்சதுக்கு இப்போ போகக்கூடாதுன்னு தாண்டினா, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தாண்டி போனால் ஒருத்தனும் தன்னை விட்டு எல்லாரும் நின்றே இருந்தான். இந்த கதை எல்லாரும் தெரியும். அப்போ வழி போக்கம் ஒருத்த வந்தவன் அவன் எல்லாருக்கும் சவுக்காலம் அடித்தான், அடித்தா நம்பர் சொல்லிண்டே வாருங்கிறச்ச ஒருத்தன் நானா பத்தாம் அவன் இருக்கானே தசமஸ்தோமசி அப்படின்னு பத்தாம் அவன் அடித்தான். இந்த வாக்கியத்தில் இந்த ஞானம் ஏற்படுது, அப்பா பத்து பேர் இருக்கோங்கிற ஞானம் ஏற்பட்டு சந்தோஷம் ஏற்பட்டுதா இல்லையா? அப்போ வாக்கியஜன்ய ஞானம் சந்தோஷத்துக்கு ஹேதுவா இல்லையா? அதனால வாக்கியஜன்ய ஞானமே மோட்சத்துக்கு காரணம்னு வா சொன்னோம். இப்படி இருக்க முடியாது, கேவல வாக்கியஜன்ய ஞானத்தினால ஜீவன் முக்திங்கிறது ஏற்படாது அப்படின்னு சொல்லணும். அதுக்காக ஏன்னா சரிப்பா கேள்வி கேட்டார், நீ என்ன நீ வந்து பிரம்மம்னு தெரிஞ்சுக்கிற தத்துவமசியாதி வாக்கியங்கள், அகம் பிரம்மா அஸ்மி சர்வம் கல்விதம் பிரம்மா அப்படிங்கிற வாக்கியங்கள்லாம், வாக்கிய நாலு வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள்னு எடுக்கிறா, இந்த நாலு வாக்கியங்களாலே நீ ஏன் பிரம்மம்னு தெரிஞ்சுன்ற, அப்புறம் அடுத்த வேலைக்கு ஏன் சந்தியாவந்தன வேளாயாம் முத்தோகம் இதிமன்யசே கண்டலண்டத வேளாயாம் தண்டமாதாய தாபசி குச்சி எடுத்துன்னு போய் இட்லி சாப்பிட்றதுக்கு போறியாடா அடுத்த வாரத்துக்குன்னு கேட்டேன். இதில் பரமத பங்கத்தில் இதில் சததூஷணியில் கேட்டேன். இப்படி இதெல்லாம் தொடர்றது ராகத்வேஷாதிகள்லாம் போயிட்டு பிரம்மம்னா ஒன்றுமே கிடையாது இல்லையோ, தேமேன்னா உட்காந்துருக்கணும் அப்படின்னு அவன் சொன்னால், இதுதான்ப்பா அப்படி சொல்லிட முடியாது, பாதிதானுபுருத்தின்னு ஒன்று உண்டுன்னு சொன்னான் அத்வைதிகள். பாதிதானுபுருத்தின்னா ஒரு சைக்கிள் இருக்கு, சைக்கிள் பெடலை வேகமாக சுற்றிட்டு சுற்றினோம்னா சுத்தும், கையை எடுத்துட்டோம்னா கொஞ்ச நேரம் சுற்றிட்டான் நிற்கிறது. அது மாதிரி இவனுக்கு வாக்கியஜன்ய ஞானத்தினால ஜீவன் முக்தி ஆகிடுறது, ஜகத்து நிவர்த்தி ஆகிடுறது, இருந்தாலும் பெடல் சுற்றிட்டு இருக்கோம், சைக்கிள் சுற்றிட்டு இருக்கோம் இல்லையோ, நீ இப்போ பெடல் பண்ணாமல் இருக்கிறச்சையும் சைக்கிள் சுற்றுறதோ இல்லை வீல் சுற்றுறதோ இல்லையோ, அது மாதிரி இந்த ஞானம் விபரீத ஞானம் கொஞ்ச நாள் அனுவர்த்திச்சு நிற்கிறது, அதனால இந்த ஜெகத் காரணத்தை காரியத்தை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னால் இதுக்கு பேர் பாதிதானுவருத்தின்னு பேர். அதான் சொல்கிறார் நிஷ்பன்னேபி பாதிதானுவருத்தியாதி நயாத், அந்த நியாயம் இது இங்கே அந்த இதை எடுக்கலை, அது மாதிரி இவனுக்கு பரமாத்ம யாதாத்ம ஞானம் கிடைச்சிட்டா கூட இவனுடைய கர்மாவனால சில சமயம் என்ன பண்ணுறான், விபரீத கிருத்தமான காரியங்களை பண்ணுறான் அப்படின்னு அர்த்தம். நயாத்து வாசனாராகா திதிவிகி, அந்த வாசனை பரம்பரையாக பண்ணி பண்ணி பழகி போன வாசனையினாலேயும் திவிகி அனுவர்த்தமானம், பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தா கூட என்ன இருது பழக்க தோஷம் என்ன பண்ணிடுறது, அதை போய் பண்ண வைக்கிறது அனுவர்த்தமானம் இத்தியர்த்தம். அத்த சகாரேன பிரகிருதி விபரீத விருத்த சமுச்சயா வர்த்திஷ்யமானஞ்ச சர்வம் சமசு, சகாரம் போட்டிருக்காரு என்னத்துக்கு என்ன, அத்த சகாரேன பூர்வகிருத்த விபரீத விருத்த சமுச்சயா, இப்போ இதுக்கு முன்னாடி பண்ண விபரீத காரியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சகாரத்தில் வச்சுட்டார். அத்யாபீத்யனேன அனாதி விபரீத விருத்த சந்ததி சூச்சதே, விருத்த சந்ததி
அபீதி அத்தியாபி அப்படின்னா இது என்னைக்கோ விபரீத கர்மா விரத்தங்கள் ஆரம்பிச்சேன், அது இன்னையவரும் தொடர்ந்து இருக்கு, இந்த சந்ததி பரம்பரை தொடர்ந்து வருதுங்கிறதுனால அத்தியாபி சப்தம். அத்ராபி சர்வசப்தா பூர்வபத்து கார்ஷ்ணியபரஹா. அப்போ சர்வம் அப்படிங்கிற சப்தத்துக்கு முன்னாடி சர்வம் சொன்னாரோ இல்லையா, சர்வம் அசேஷதா சமஸ்வன் மனோபாக்காயகிங்கிற சூர்ணிக்கையில் சொன்ன மாதிரி இங்கேயும் அனைத்தையும் அர்த்தம். இதுக்கு முன்னாடி சொன்ன அத்தனை விஷயத்தையும் சேர்த்துக்கோன். அசேஷதாச்சா எதிச்சா அனுசந்தேயம். அப்போ அசேஷதாங்கிறதுக்கு அங்கே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து இங்கே அனுசந்தானம் பண்ணிக்கோ அப்படின்னா. கவிதா இருக்கு சிம்ஹாய கல்யாண மனசாரி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.